Prabhu. Hare Krishna. Hope எல்லாருமே ஐ திங்க் நேத்து மீத இருக்கிறவங்க எல்லாருமே எக்ஸாம்ஸ் எழுதிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். 4 பேர் தான் எழுதுறாங்க மாதாஜி. டோட்டலி ஒரு 17-18 பேர் தான் எழுதிருப்போம். இன்னும் 6-7 கஷ்டமா இருக்குது மாதாஜி இந்த செகண்ட் இது. முதல் இது ஈஸி, செகண்ட் இது கொஞ்சம் கஷ்டம். மியூட் பண்ணிருங்க மாதாஜி. எல்லாரும் மியூட் பண்ணிடுங்க மாதாஜி. மியூட் பண்ணிருங்க மாதாஜி தயவுசெய்து. நம்ம இன்னொரு புதிய பாடலை ஒண்ணு பாடலாமா இன்னைக்கு? பாடிட்டு then we'll start with the session. லாஸ்ட் டைம் ஐ திங்க் இவங்க மல்லிகா மாதாஜி அருமையா ஒரு பாடல் பண்ணாங்க இல்லையா? ஜெய ராதே ஜெய கிருஷ்ணா ஜெய விருந்தாவனா. நல்லா இருந்தது அந்த பாட்டு. லாஸ்ட் ஃபியூ ஸ்லைட்ஸ் ஆஃப் த 8th chapter, அதுக்கப்புறம் 9th chapter ஸ்டார்ட் பண்ணுறோம் இன்னைக்கு. இந்த பக்தி சாஸ்திரி இங்கிலீஷ் ஸ்லைட்ஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து அந்த லிங்க் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேனா? இஃப் நாட் சொல்லுங்க, நான் அந்த லிங்க் அப்படியே எனக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் யூ ஹாவ் டு வாக் த்ரூ தட் ஆக்சுவலி. ஓகே, உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து புக் வச்சு ரெஃபர் பண்ணிக்கலாம். டவுட்ஸ் இருந்தால் என்னையும் கேளுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண நமக்கு டைம் கிடைக்கல, திங்க் சரியான ரிசோர்ஸும் கிடைக்கல நமக்கு இல்லையா? ஸோ தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டா எல்லாரும் அதை உபயோகப்படுத்திக்கலாம். டிரான்ஸ்லேஷன் பண்றேன்னு சொல்லிட்டு வாங்கினவங்க டிரான்ஸ்லேஷனும் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த இதுல ஒரு கொஸ்டின் கொடுங்க, நாங்க ஆன்சர் ஓபன் புக் இந்த வாட்டியா? கொடுக்குறேன் மாதாஜி. ஐ வில் கிவ் அட்லீஸ்ட் 9th chapter முடிச்ச பிறகு உங்களுக்கு வில் கிவ். முடிக்கும்போது தரேன் நான். இந்த வாரத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தரேன். அப்புறம் 10, 11, 12 ஏதாவது ஒரு 2 கொஸ்டின்ஸ் ஆக்சுவலி. ஓகே, சோ ஸ்லோகா ரெசிடேஷன் என்ன பண்ணலாம், நம்ம இப்படி ஒரு வீக் டேவிலே பண்ணிக்கலாம், பெஸ்ட் இல்லைங்களா? ஸோ ஜஸ்ட் வி வில் கம்ப்ளீட் இன் த வீக் டே இட் செல்ஃப். ஒரு நாள் கிளாஸ் பாதி நடத்திட்டு பாதி 1 hour வந்து எல்லாரும் ஸ்லோகா ரெசிடேஷன் எடுத்துக்கலாம். சரிங்களா? தட் வில் பி பெட்டர். அதுக்கு நம்ம தனியா ஒரு டைம் ஒதுக்க வேண்டாம். ஸோ தட் இப்பத்துல இருந்து படிச்சுக்கோங்க. மேபி நெக்ஸ்ட் மண்டே நம்ம ஸ்லோகா ரெசிடேஷன் பண்ணா கூட பண்ணிடலாம், க்ளோஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி 7 to 12 வரைக்கும், அப்புறம் 13ல இருந்து 18 வரைக்கும் ஸ்லோகா கொடுத்துருங்க மாதாஜி. அந்த மணிமேகலை அடுத்தது மாதாஜி, அதை அடுத்தது அனுப்பிடுங்க. எஸ் எஸ் எஸ், கண்டிப்பா. கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே, ரொம்ப அருமையான 1 to 6 மட்டும்தான் மாதாஜி. அவ்வளவுதான் அனுப்பியிருக்கேங்க. 7ல இருந்து கண்டிப்பா அனுப்புங்க. கண்டிப்பா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदाण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी विश्वभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. இது ஒரு அருமையான பாடல். விருந்தாவன ஸ்தலத்தை பற்றி பாடுறது அழகான பாடல். நரோத்தம தாஸ் தாகூர். இவருடைய பாடல்கள் அனைத்துமே அற்புதமா இருக்கு. நரோத்தம தாஸ் தாகூர் இல்லையா? அவர் வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து பிரேம பக்தியை வந்து எதுல
பிரேம பாவத்தை வந்து நம்ம இந்த அவருடைய பாடல்கள்ல வந்து பார்க்கின்றோம் இல்லையா? वृंदावन रम्य स्थान दिव्य चिंतामणि धाम रतन मंदिरा मनोहर वृंदावन रम्य स्थान दिव्य चिंतामणि धाम रतन मंदिर मनोहर आवृता कालिंदी नेरे राजा हंसा केली कोरे ताहे शोभे कनक कमला आवृता कालिंदी नेरे राजा हंसा केली कोरे ताहे शोभे कनक कमला वृंदावन रम्य स्थान दिव्य चिंतामणि धाम रतन मंदिरा मनोहर तारा मध्ये हेमापीठ अष्टदाले वेशितीता अष्टदाले प्रधान नायिका तारा मध्ये हेमापीठ अष्टदाले वेशितीता अष्टदाले प्रधान नायिका तारा मध्ये रत्नसाने बोशिये चंदुई जाने श्याम संगे सुंदरी राधिका तारा मध्ये रत्नसाने बोसया चंदुये जाने श्याम संगे सुंदरी राधिका रूपालवन्यरासि आमिया परिचय कासी आशा परिहासा संभाषणा रूपालवन्यरासि आमिया परिचय हासि आशा परिहासा संभाषणे नरोत्तमा दासा कोई नित्य लीला सुखमोयि सदाई स्फुरका मोरमणे नरोत्तमा दासा कोई नित्य लीला सुखमोयि सदाई स्फुरका मोरमणे वृंदावन रम्य स्थान दिव्य चिंतामणि धाम रतन मंदिरा मनोहरा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे எல்லாருக்கும் வணக்கங்கள். சோ புஷ்ப மாதாஜி, இது தமிழ் மீனிங் சொல்றீங்களா? பாடலின் பொருள் சொல்லவா மாதாஜி? சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக உலகத்தில் விருந்தாவனம் எனப்படும் மிகவும் அழகிய தெய்வீக திருத்தலம் ஒன்று உள்ளது. அது முற்றிலும் சிந்தாமணி கற்களால் உருவானது. ரத்தினங்களால் ஆன நிறைய கோயில்களாலும் யமுனை நதியில் நீந்தி விளையாடும் ராஜஹம்சம் எனப்படும் அன்னங்களாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அந்த தெய்வீகமான யமுனை நதியில் 1000 இதழ்களை கொண்ட தங்க தாமரை ஒன்றும் உள்ளது. பதம் 2. அந்த தாமரையின் நடுவில் 8 இதழ்களால் சூழப்பட்ட தங்க ஆசனம் ஒன்று உள்ளது. லலிதா, விசாகா ஆகியோரின் தலைமையிலான 8 முக்கிய தோழிகளும் தாமரையின் ஒவ்வொரு இதழிலும் அமர்ந்துள்ளனர். தாமரையின் மத்தியில் உள்ள ரத்தின ஆசனத்தில் தெய்வீக தம்பதிகளான ராதிகாவும் பகவான் ஷியாம சுந்தரரும் அமர்ந்துள்ளனர். 3. ஸ்ரீ ராதா கோவிந்தருடைய அழகும் இனிமையும் அமிர்தத்தை பொழிகின்றன. அவர்களது பேச்சில் புன்னகையும்
சிரிப்பொழியும் நிறைந்துள்ளது. இத்தகைய தெய்வீகமும் ஆனந்தமும் நிறைந்த நித்திய லீலைகள் என்றென்றும் இதயத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று இந்த நரோத்தம தாசன் பிரார்த்திக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாம் எல்லாரும் கூட அவ்விதமாகவே பிரார்த்தனை செய்யலாம் இல்லையா? பகவானுடைய புகழாரங்கள் என்றைக்குமே அவரை பற்றியான லீலைகள் இல்லையா, அவருடைய செயல்கள் அனைத்தும் எப்பொழுதுமே நம்ம மனதில் நிலை கொள்ள வேண்டும். சோ அது நிலை கொள்ளும் பொழுது நாம பக்தியில் எப்பொழுதுமே திளைத்திருக்க முடியும் இல்லையா? சதா சர்வ காலமும் மனதில் பகவானை நினைக்கக்கூடிய அத்தகைய ஒரு மனதை நமக்கு பகவான் வழங்கினாலே போரும், வேற எதுவும் நமக்கு தேவையில்லை இல்லையா? நம்முடைய துயரங்கள் அனைத்துமே எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான பாதையை பகவானே கொடுத்துருவார். அதனால அது துயரங்கள் அனைத்தும் நமக்கு துயரமாக தெரியவே தெரியாது. சோ துயரங்களை பற்றி நாம துக்கப்படவோ தேவையில்லை, அதே மாதிரி சந்தோஷத்தை கொண்டு நாம அகங்காரப்படவும் தேவையில்லை. இரண்டும் ஒன்று போல பாவிக்கக்கூடிய ஒரு பக்குவமான மனதை பகவான் நமக்கு என்றைக்கும் வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோட நாம் இந்த கடைசி பாகம், அதாவது 8வது அத்தியாயத்துல கடைசி பாகம், இது ஆல்ரெடி நம்ம ஸ்லோகங்கள் மூலியமா வாசிச்சிட்டோம். சோ இப்ப நம்ம இதன் மூலியமாக எது நம்ம ஸ்லைட் மூலியமா பார்க்கலாம். நம்ம என்னென்னட்டு 8 முடிஞ்சது. 9வது சாப்டருக்கு நான் ஓபன் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ இந்த 8வது போன செஷன்ல நம்ம என்னென்ன கன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னு ஒரு ரீகேப் ஆக்சுவலி இல்லையா? பௌதீக உலகம் மற்றும் எவ்வாறு அந்த ஆன்மீக உலகம் என்ன, பௌதீக உலகம் என்ன, ஆன்மீக உலகத்தை எவ்வாறு அடைவது அப்படிங்கிற எல்லாவற்றையுமே நம்ம போன அந்த 22வது ஸ்லோகம் வரைக்கும் நாம பார்த்தோம் இல்லையா? the process by which a soul should leave his body to attain the supreme. ஸோ அதாவது பக்தி இல்லையா, கேவல பக்தி பண்றது இல்லையா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாகம். ஃபிக்ஸிங் த பாத் ஆஃப் லைட். ஸோ உத்தராயண காலம், அதுக்கப்புறம் உத்தராயண காலம் மற்றும் கிருஷ்ணபக்ஷம் பகலில், இப்படிப்பட்ட காலங்களில் பக்தியில் நிறைவு பெற்றவர்கள் சென்றால், அதாவது அவர்கள் உத்தராயண காலத்துல போகும் பொழுது தே வில் ரீச் த, அதாவது மேலுலகத்திற்கு அடைகிறார்கள். மேலும் தட்சிணாயன காலம் மற்றும் இரவு நேரம் இல்லையா, மற்றும் கிருஷ்ணபக்கம் அப்படி இருக்கும் பொழுது சந்திர உலகத்தை அடைகிறார்கள். இதெல்லாமே யோகிகள் மற்றும் ஞானிகளுக்கு தான் இந்த உத்தராயண காலம். மற்றும் தட்சிணாயன காலம் கர்மகாண்டா, பலன் கருதும் செயல்கள் செய்பவர்களுக்காக எடுத்துரைக்கப்பட்டது இல்லையா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய, ஆனா பக்தர்களுக்கு இதெல்லாம் கிடையவே கிடையாது. சோ அவங்களுக்கு எந்த நேரமும் மங்களகரமான நேரம்தான். பக்தர்கள் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் என்பதையும் நாம பார்த்திருக்கோம், வேஸ் ஆஃப் லிவிங் த பாடியில. சோ அதனால எப்பொழுதுமே நாம அந்த யோகத்தில் நிலை பெற வேண்டும். அனன்ய பக்தியில் நாம் ஈடுபடும் பொழுது, இந்த உலகாயுத செயல்களிலிருந்து நாம விலகி இருக்கும் பொழுது, அதாவது அதனுடைய பலன்களை நாம் எதிர்பார்க்காமல் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா, whether they leave their bodies at an auspicious or inauspicious moment, எந்த நிலையில இருந்தாலும், உத்தராயணமும் கிடையாது, தட்சிணாயனமும் கிடையாது, கிருஷ்ணபக்ஷமும் கிடையாது, அதே மாதிரி சுக்லபக்ஷமும் கிடையாது, இரவும் கிடையாது, பகலும் கிடையாது, எந்த காலத்தில் இருந்தாலுமே ஒரு பக்தன் இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது பகவான் பாத்தீங்கன்னாக்கா அவரை அதாவது அவருடைய உலகத்திற்கு அழைத்து கொள்கின்றார் என்பதை, அவங்களுக்கு இந்த மாதிரி உத்தராயணம் தட்சிணாயனம் என்பதெல்லாம் அவங்களுக்கு அப்ளிகபிளே கிடையாது. அது எப்படி அடைய முடியும்? அதாவது யுக்த வைராக்கியம் இல்லையா, அதுதான் நம்ம படிச்சிருக்கோம். சோ யுக்த வைராக்கியம் என்பது அதாவது நம்ம டிட்டர்மினேஷனோட செய்யறது, அதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டால் அதை கடைசி வரைக்குமே பரிபாலிக்கணும் இல்லையா? வைராக்கியம் என்பதே ஸ்திரமான தன்மை. சோ அதுல இருந்து எந்த விதமான மாறுபாடற்ற நிலையில நம்முடைய செயல்களை எடுத்து சொல்வோம். ஃபார் எக்ஸாம்பிள், காலையில 4:30 மணிக்கு நான் கண்டிப்பா மங்களாரத்தியை பார்க்கணும் அப்படின்னாக்கா, அந்த மங்களாரத்தி டைம் நான் கண்டிப்பா அட்டன் பண்ணிடுவேன். சோ அதுல எந்த டீவியேஷனுமே கிடையாது. அதனால ஒரு நாளுக்கு அட்டன் பண்ணலாமா, ஒரு நாளுக்கு அட்டன் பண்ணக்கூடாதா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ எக்ஸாம்பிள் சொல்றேன். அதே மாதிரிதான் 16 ரவுண்ட் பண்ணணும் ஒரு நாளைக்கு. எஸ், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. 16 ரவுண்ட் நம்ம பண்ணிதான் ஆகணும். ஸோ அதை பத்திலாம் யோசிக்கவே வேணும்னா இன்னைக்கு உடம்பு முடியாம போச்சா, நாளைக்கு காலையில அது முதல்ல நம்ம முடிச்சுக்கணும். அப்படி ஒரு இது இல்லையா? தட் இஸ் எக்ஸப்ஷன், வெரி ரேர்லி அச்சீவ்ட். அந்த
அவ்வாறு நம்ம எப்படி காலையில இருந்து நம்முடைய காலை கடன், வீட்டுல வந்து செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் செய்து, நம்முடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் செய்கின்றோமோ அதே போன்றுதான் வந்து இந்த பக்தி கூட அன்றாட வேலைகளில் நாம் என்ன செய்கின்றோமோ அதே போல இதையும் எடுத்து செல்றது. அதுல எந்த மாற்றமே இல்லாம இருக்கிறது இல்லையா? அப்படிப்பட்டதுதான் வந்து யுக்த வைராக்கியம் என்பது. அதாவது நம்ம மனசுல வந்து வைராக்கியம் என்பது உறுதியாக செய்யப்படுத்துவது. சோ யுக்த என்றால் யோகத்தில் வந்து நாம வந்து நிலை கொள்வது. சோ அவ்வாறு நாம் செயல்பட்டால் நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து, அதாவது நம்ம எந்த நேரமும் நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்றாலும் பகவானுடைய திருத்தலத்தை வந்து சேருவதற்கான மார்க்கம் வந்து பக்தர்களுக்கு கிடைக்கின்றது. தட் இஸ் த பாத் ஆஃப் த பாடி இல்லையா? சோ இந்த இடத்துல 4 டிஃபரெண்ட் ஆர்டர்ஸ் ஆஃப் லைஃப் இல்லையா? பிரம்மச்சரியம், அதுக்கப்புறம் கிரகஸ்தன், அடுத்து வனப்பிரஸ்தன், சந்நியாசம், இவை எல்லாவற்றையுமே தாண்டி செல்லக்கூடிய நிலைதான் வந்து அதுதான் வந்து சுப்ரீம் பொசிஷன் ஆஃப் பக்தி யோகா. 28வது ஸ்லோகம் வந்து எடுத்துரைக்கிறது. பாத் கிவன் இந்த வேதிக் லிட்ரேச்சர், வேத சாஸ்திரங்கள் பிரகாரம். பிரம்மச்சரியத்துல என்ன பண்ணுவாங்க? வேதங்களை படிப்பார்கள் இல்லையா? குருவினிடத்தில் வந்து மேலும் வந்து தவங்களை மேற்கொள்வார்கள். சிலதெல்லாமே வந்து அதாவது உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவத்தை எல்லாம் வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. மேலும் வந்து பிரம்மச்சரியம், அதாவது எந்த ஒரு இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் இல்லாம வந்து நான் ட்ரெயின் பண்ணிக்கிறது. மினியல் சர்வீசஸ், அதாவது நமக்கு ஒரு சீடனாக இருக்கும் பொழுது குருவுக்கு என்ன ஒரு கைங்கரியமா இருந்தாலும் செய்யணும் இல்லையா? அவருக்கு என்ன தேவையோ அது எல்லாமே மடி செய்து கொடுக்கறது, அவருக்கு வியாசாசனத்தை செய்து கொடுக்கறது. ஸோ அவர் என்ன வேலை சொன்னாலுமே அதை வந்து சிறமேற்கொண்டு செய்வது. அது மினியல் சர்வீஸா கூட இருக்கலாம், அது கீழான செயலா கூட இருக்கலாம். ஆனாலும் அதை வந்து கண்டிப்பாக கீழான செயல் என்பது நம்ம ஆற்றக்கூடிய காரியங்களை பொறுத்து. அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் பெருக்கி துடைக்கிறது இல்லையா? சில பேருக்கு அதெல்லாமே, இப்போ பாத்ரூம் கழுவணும்னா எல்லாருமே நம்ம செய்வோமா? கண்டிப்பா செய்ய மாட்டோம். தட் இஸ் ஒன் கைண்ட் ஆஃப் மினியல் சர்வீஸ் இல்லையா? அது குருவனுடையதா இருந்தா அதுல வந்து கீழே மேல எதுவுமே கிடையாது, எதுவா இருந்தாலும் செயல்பட வேண்டும். அப்படிப்பட்டது. பெக் ஆர்ம்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது கேட்கறது, மதுக்கர் அப்படின்வாங்க இதுல ஹிந்தியில வந்து. நம்ம வந்து தட்சிணம் இது பெறுவோம் இல்லையா? ஒரு வீட்டா சென்று சந்நியாசம் பெறுபவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா they will beg the alms. So take பிக்ஷாம் தேஹிம். So they take food from only அண்டர் மாஸ்டர்ஸ் ஆர்டர். குரு சொன்னா மட்டும்தான் வந்து உணவு ஏற்றுக்கொள்வது இல்லையா? ஸ்டடி, இங்க வேத ஸ்டடி வந்து பாத்தீங்கன்னாக்கா அறமா இப்படி சேர்ல உட்காந்து ரொட்டேட் பண்றது கிடையாது இல்லையா? வேத கல்வி எல்லாமே வந்து அடுத்தவர்களுடைய நலனுக்காக மட்டுமே வந்து வழங்கப்படக்கூடியது. ஸோ இட் பிட்ஸ் ஃபார் த பர்ஃபெக்ட் கேரக்டர். ஸோ ஒருவருடைய ஈடுபாடு, அந்த வேத சாஸ்திரங்கள் அவங்க எவ்வளவு ஈடுபாடு வச்சிருக்காங்க, அதை கற்கணும், எந்த காரணத்திற்காக கற்க வேண்டும், இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு அந்த வேத சாஸ்திரங்களை அவர்கள் பயின்று இன்னொருத்தருக்கும் வந்து அந்த சாஸ்திரங்களை வந்து உபயோகப்படும் விதத்தில் வந்து அதை எடுத்துரைக்கிறது. இதுதான் வேத கல்வியினுடைய நோக்கமே வந்து. அதை நாம கண்டிப்பா அடுத்தவர்களுக்கும் நாம எடுத்துரைக்க வேண்டும் இல்லையா? நாமளும் அதை வந்து பின்பற்ற வேண்டும், அடுத்தவர்களுக்கும் அதை வந்து எடுத்துரைக்க வேண்டும். ப்ரீச்சிங் அண்ட் பர்சனல் அப்ளிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது ஒருத்தருடைய வாழ்க்கை நிலையில வந்து அவனுடைய நிலையை வந்து உயர்வான ஸ்தானத்திற்கு இல்லையா பூர்ணத்துவத்தை வந்து ஏற்படுத்தும். இது வந்து பிரம்மச்சரிய வாழ்க்கை. இது அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்தெந்த வர்ணத்துக்கு, சத்திரியத்திற்கும் மற்றும் வந்து பிராமணர்களுக்கு மட்டும்தான் இந்த பிரம்மச்சரியர் வந்து பொருந்தும். நெக்ஸ்ட் ஹவுஸ் ஹோல்டு, கிரகஸ்தம். இது 4 விதமான வர்ணங்களுக்கும் பொருந்தும். அதாவது பிராமண, சத்திரிய, வைஷ்ய அண்ட் சூத்ர எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு அதாவது ஆசிரமம் எதுனாக்கா அதாவது கிரகஸ்த வாழ்க்கை இல்லையா? சோ கிரகஸ்த வாழ்க்கையில வந்து நம்ம வந்து தியாகங்கள் அப்படின்னாக்கா நம்ம யஜ்ஞங்களை வளர்க்கறது, தானங்களை கொடுக்கறது அக்கார்டிங் டு டைம் இல்லையா? அதாவது சத்வத்துல கொடுக்கக்கூடிய தானம், ரஜோல கொடுக்கக்கூடிய தானம், தாம்சிக்ல கொடுக்கக்கூடிய தானங்களை எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? எப்பொழுதுமே நம்ம சத்வத்துல கொடுக்கக்கூடிய தானத்தை தான் நம்ம வந்து மேன்மையா செயல்பட வேண்டும். யஜ்ஞங்களும் அதற்காகத்தான் செய்யும், சத்துவ குணத்திலிருந்து தான் ஆற்ற வேண்டும், பலன்களை எதிர்பார்த்து ஆற்றக்கூடாது. ஸோ அப்படி இருந்தால் நாம கர்ம பந்தனத்திற்கு ஆட்கொள்ளப்படுகின்றோம். இது வந்து கிரகஸ்த வாழ்க்கை. நெக்ஸ்ட் வனப்பிரஸ்தம். ஸோ இது யாராருக்கு பொருந்தும்? சன்னியாசி, இவங்களுக்கு பிராமண மற்றும் சத்திரியருக்கு மட்டும்தான் பொருந்தும் இந்த வாழ்க்கை. ஸோ சூத்ரா மற்றும் வைஷ்யர்களுக்கு இது கிடையாது. ஸோ சிவியர் பெனன்சஸ், அதாவது ஆள்பவர்களும் வந்து தங்களுடைய வாரிசுக்கு வந்து மணிமகுடம் சூட்டிவிட்டு அந்த காலத்துல எல்லாமே வந்து
காட்டை நோக்கி சென்று தவம் இருத்தல் இதெல்லாமே செய்திருக்காங்க. எக்ஸாம்பிள் பரத மகாராஜா நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? லிவிங் இன் ஃபாரஸ்ட், ட்ரெஸ்ஸிங் வித் ட்ரீ பார்க் அப்படின்னா அந்த உடல் வந்து மறைக்கிறது எதனாலனாக்கா இந்த மரத்தினுடைய பட்டை இருக்கு இல்லையா? ஸோ மேல் பட்டை அதை வைத்து வந்து மறைக்கிறது. நாட் ஷேவிங், அதாவது இதெல்லாமே வந்து இதை கிளீன் ஏதாவது பண்ணாம இருக்கிறது இல்லையா? அப்படியே வளர்த்துக்கிறது, அந்த முடியை வந்து வளர்த்துக்கிறது. இது எல்லாமே வந்து வனப்பிரஸ்தா இதுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலைகள். ரிட்டையர்ட் லைஃப். ஸோ சத்திரியர்களும் மற்றும் வந்து பிராமணர்களும் வந்து செய்யக்கூடிய ஒரு செயல்பாடு. ஃபைனலி சந்நியாசா வந்து வெறுமனே வந்து யாருக்கு பொருந்தும்? பிராமின் மட்டும்தான். ஸோ இந்த 4 விதமான நிலைகள் வந்து நம்ம ஒருத்தரை வந்து எந்த நிலைக்கிட்டு செல்கின்றது? அதாவது பர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப், அதாவது அவர்கள் வாழ்க்கையில வந்து பக்குவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கின்றது. சம் ஆர் எலிவேட்டட் டு ஹெவன்லி கிங்டம். சில பேர் வந்து சொர்க்கலோகங்களுக்கு வந்து மேலுலகங்களுக்கு வந்து அதாவது செல்வதற்கான பாக்கியத்தை பெறுகிறார்கள். when one is further advanced, மேலும் வந்து முன்னேற்றம் அடையும் பொழுது அவர் வந்து இந்த பிரபஞ்ச வாழ்க்கையிலிருந்து அவர் வந்து முக்தி பெறுகின்றார். ஸோ அதாவது ஒன்று அவர் அருவ பிரம்மத்தை வந்து பகவானுடைய அதாவது நிலையாக எண்ணிக்கொண்டு அவர்களுடைய பக்தியை செய்தார் என்றால் அவர் வந்து பிரம்ம ஜோதியில் கலந்து விடுகின்றார். இல்லை என்றால் வைகுண்டம் கோலோகத்தில் சென்று அவருடைய நிலை அவருடைய அங்கேயே சென்று தூய பக்தி சேவையில் அவர் வந்து ஈடுபடுகின்றார். ஸோ மேலும் இதனுடைய கண்டினியூஷன் அப்படியேதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து நம்ம பக்தி சேவை அதனுடைய மேன்மையை பற்றி பார்க்க போறோம். By one stroke of devotional service, one surpass all rituals of different ashrama. இல்லையா? தூய பக்தி சேவை செய்தாலே நம்ம எந்த வர்ணத்தவரா இருந்தாலும் சரி, ஆசிரமத்த நிலையில இருந்தாலுமே அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையை வந்து ஒரு தூய பக்தன் பெறுகின்றான். அவன் பிராமணனா இருக்கலாம், சத்திரியனா இருக்கலாம், வைசியனா இருக்கலாம், சூத்ரனா இருக்கலாம், எந்த நிலையில வேணாலும் இருக்கலாம் இல்லையா? எந்த ஆசிரமத்திலையும் இருக்கலாம் அவங்க வந்து இல்லையா? பிராமணனா இருந்தா 4த்துல ஏதோ ஒண்ணுத்துல இருப்பாரு. அடுத்து வந்து சத்திரியனா இருந்தா முதல் 3. அதே மாதிரி வைசியனா இருந்தாக்கா கிரகஸ்தன் மற்றும் வந்து பிரம்மச்சரியம். அடுத்து சூத்ரன் வந்து வெறுமனே வந்து கிரகஸ்தன். ஸோ இந்த எந்த நிலையில இருந்தாலுமே அவங்க வந்து அந்த ஆசிரமங்களை எல்லாம், அதாவது அந்த ஆசிரமங்கள்ல இருந்து கொண்டு நம்ம பரிபாலிக்க வேண்டிய ரிச்சுவல்ஸ்னாக்கா நம்ம ப்ராசஸ் இல்லையா? சாதன பக்தி அது எல்லாவற்றையுமே தாண்டி அவர்கள் கடந்து விடுகிறார்கள். ஸோ சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் த வேர்ட் இதம், அதாவது விதித்வா, அதாவது இந்த 8.28 ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு இதம் விதித்வா என்ற வார்த்தை வந்து எதை பற்றி சொல்கின்றது என்றால், ஒன் ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் தி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கிவன் பை ஸ்ரீ கிருஷ்ணா இன் திஸ் சாப்டர். அதாவது இந்த 8வது அத்தியாயத்துல வந்து பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்கார்? இந்த பிரபஞ்ச தோற்றத்தை பற்றி சொல்லியிருக்கார் இல்லையா? ஸோ எது நித்தியமானது, எது நித்தியமற்றது இல்லையா? ஸோ பக்தியில் கொள்ள வேண்டும். குய்யதமும் குய்யதரம் பற்றிலாம் நம்ம படிச்சுட்டே வரோம் இல்லையா? ஸோ நம்ம பக்தி வந்து அனைத்து விட மேன்மையானது அப்படிங்கிறதையும் நாம படிச்சுட்டே வரோம். 7வது அத்தியாயத்துல இருந்து தொடங்குது. ஒன் ஷுட் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் திஸ் சாப்டர் நாட் பை ஸ்காலர்ஷிப். அதாவது நான் ஒரு ஸ்காலர்லி பர்சன், நிறைய படிச்சிருக்கேன், அதாவது இந்த பௌதீக இதுல இருந்து நான் நிறைய படிச்சிருக்கேன்ட்டு என்னுடைய யூகங்களை நாம கண்டிப்பாக எடுத்துரைக்க கூடாது. மேலும் மென்டல் ஸ்பெகுலேஷன், அதாவது நம்ம மனசுக்கு என்ன வருதோ அதற்கேற்றவாறு அதை புரிந்து கொண்டு அடுத்தவர்களுக்கும் அதை எடுத்துரைக்கிறது இல்லையா? ஒரு ஸ்லோகத்தையே வந்து நாம் எவ்வாறு புரிந்து கொள்கின்றோமோ அதற்கேற்றவாறு வந்து எடுத்துரைக்கிறது. அங்கே உள்ளபடி இருக்கிறத மட்டும் தான் நம்ம எடுத்துரைக்க வேண்டும் இல்லையா? பட் பை ஹியரிங் தெம் இன் அசோசியேஷன் வித் டிவோட்டிஸ் இல்லையா? ஸோ எவ்வாறு நாம் அதை வந்து உள்ளபடியான உணர முடியும்? அதாவது டிவோட்டி அசோசியேஷன், தூய பக்தர்களோட நம்முடைய அதாவது சம்பந்தத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது மட்டும்தான் அதோட உண்மையான நிலையை அறிய முடியும். இல்லைன்னா நாமளே வந்து வாசிச்சு இல்லையா அதுல வந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விதம் வந்து மிக மிக அதாவது 100% வந்து நம்மளால பக்குவமா புரிந்து கொள்ள முடியாது. இந்த 7லிருந்து 12வது சாப்டர் வந்து எதை பற்றி சொல்லுகின்றது என்றால் பக்தியினுடைய சாராம்சத்தை பற்றி எடுத்துரைக்கின்றது. The first 6 and last 6 chapters வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஜுவல்லரி பாக்ஸ் இருக்குன்னா அதுல கீழ்ப்பகுதி மேல் பகுதி மாதிரி தான். அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஜுவல், அதாவது ஒரு நகை பெட்டி இருக்கு, நகை பெட்டிக்குள்ள நகை வச்சிருப்போம் இல்லையா? அந்த நகை போன்றதுதான் இந்த பக்தி. இந்த பக்தி இட்ஸ் கான்பிடென்ஷியல். அது 2 புறமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ மேல வந்து கர்மமும் கீழே இருந்து ஞானமும் மத்தியில வந்து பக்தியும் வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ ப்ரொடெக்டட் பை த லார்ட். இஃப் ஒன் இஸ் ஃபார்ச்சுனேட் எனஃப் டு அண்டர்ஸ்டாண்ட் பகவத்கீதா, ஸோ யாராவது அதிர்ஷ்டம் செய்திருந்தா இந்த பகவத்கீதையை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த
தகுதியை பெற்றிருந்தால், எஸ்பெஷலி திஸ் மிடில் 6 chapters in association with devotees, பக்தர்களோட கூடி இதெல்லாம் புரிந்து கொள்ள முடிந்தால், then his life at once becomes glorified beyond all penance. அதாவது அவருடைய அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கை வந்து மகிமை வாய்ந்ததாகி விடுகின்றது. he surpasses எல்லா தவங்களும் யஜ்ஞங்களும் அதே மாதிரி தானங்களும் இல்லையா, எல்லாவற்றைக்கும் மேல வந்து அவர் வந்து நன்மையை அடைகின்றார். for one can achieve all the results of these activities. இந்த செயல்கள் எல்லாம் செய்து அவர்கள் அடையக்கூடிய நன்மைகளை விட ஒருவர் வந்து பக்தர்களோட கூட்டத்தோடு இருந்து இந்த பகவத்கீதை புரிந்து கொள்ளும் போது அதற்கு மேலேயும் வந்து கிருஷ்ண உணர்வில் அவர்களால வந்து அழகாக வந்து சிம்பிளி can achieve all the results that these activities, மேற் சொன்ன இந்த செயல்களால் வரக்கூடிய விளைவுகளை விட இன்னும் மேன்மையாக அவர்களுடைய வாழ்க்கை நிலை வந்து, அதாவது வாழ்க்கையில ஏற்படக்கூடிய செயல்கள் எல்லாமே மேன்மையானதாக அமையும். you can achieve the results அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எவ்வாறு என்பது இந்த இடத்துல பாக்குறோம். ஆதவ் ஸ்ரத்தா, நம்ம எல்லாரும் கூட இந்த மாதிரி நிலையில தான் இந்த அசோசியேஷனை ஸ்டார்ட் பண்ணோம். முதல்ல பகவத்கீதை 18 நாள் ப்ரோக்ராம் நம்ம ஜாயின் பண்ணோம். அப்ப நமக்கு ஒரு சிறு நம்பிக்கை ஏற்பட்டது. அதுதான் ஆதவ் ஸ்ரத்தா. அடுத்து சாது சங்கம் அசோசியேஷன் இல்லையா, நெக்ஸ்ட் லெவல். அதுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து வெவ்வேறு புஸ்தகங்கள் எல்லாம் படிக்கிறதுக்கு ஒரு அசோசியேஷன் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது எதனால ஏற்பட்டது, கொஞ்சமா இந்த ஃபெய்த் ஆனது. அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ண பிறகு அதை நம்ம வந்து நம்பிக்கையை வந்து இன்னும் அபிவிருத்தி செய்து கொள்வதற்கான மார்க்கத்தை ஏற்படுத்தி கொண்டோம். அதுதான் சாது சங்கம். ஸோ ஒரு டிவோட்டி, 2 டிவோட்டி இருக்காங்கனாக்கா, ஒரு டிவோட்டி ரொம்பவுமே நாலெட்ஜபிளா இருந்தாக்கா இன்னொரு டிவோட்டிக்கு அவர்கிட்ட என்ன இல்லையோ அதை வந்து அவருக்கு எடுத்துரைத்து அவருக்கும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். திஸ் இஸ் த வேல்யூபிள் சர்வீஸ் ஆக்சுவலி இல்லையா. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உபதேசித்து கொள்ளுதல் இது எல்லாமே நடக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கும் பொழுது இவருக்கு தெரியாதது அவருக்கும், அவருக்கு தெரியாதது இவருக்கும் சொல்லிக் கொள்ளும் பொழுது ஞானதளத்தில் அவர்கள் வந்து முன்னேறி செல்கின்றார்கள். they qualified, only qualified devotees, not from mental speculator கிட்ட இருந்து கேட்க மாட்டாங்க. இது சாது சங்காவுடைய அசோசியேஷன்ல கிடைக்கிறது. அடுத்து பஜன கிரியா இல்லையா. ஸோ சர்வீசஸ், பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி. அனர்த்த நிவர்த்தி, நிவர்த்தி மீன்ஸ் நம்ம கிட்ட இருந்து தூரமா போறது. அனர்த்த மீன்ஸ், அர்த்தம் மீன்ஸ் அர்த்தமுள்ளவை. அதாவது எதெல்லாம் வந்து தர்மம் என்று தெரிகின்றது அதெல்லாம் அர்த்தம் உள்ளவைதான். இம்பயஸ் திங்ஸ் எல்லாமே அனர்த்தங்கள் தான். அதனால நமக்கு பாவங்கள் தான் வரும். அதுல இருந்து நம்ம வந்து தூரமாக விலகணும். ஸோ அதெல்லாம் எதனால முடியும்னா பஜன கிரியா. ஸோ பகவானுடைய புகழ் ஆரங்கள் இப்ப பிரேம மாதாஜி பாடினாங்க இல்லையா. இந்த மாதிரி அசோசியேஷன்ல இருந்து பாடும்பொழுது நமக்கு வந்து அதனுடைய நன்மைகள் எல்லாமே நம்ம அடைய பெறுவோம். இதெல்லாமே சர்வீஸ் இன் அசோசியேஷன் இல்லையா. டிஸ்பெல்ஸ் ஆல் மிஸ்கிவிங்ஸ் அபவுட். ஸோ பகவானை பற்றி நம்ம தவறுதலான உணர்தல் அனைத்துமே நம்ம கிட்ட இருந்து தூரமாக விலகும். அடுத்து வந்து நிஷ்டா, அதாவது ஃபிக்ஸிங். நிஷ்டா மீன்ஸ் அது வந்து எந்த ஒரு டீவியேஷனுமே இல்லாம, ஸோ நம்ம வந்து எதையுமே வந்து மாறுபடற்ற நிலையில் இருந்து கொண்டு நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நம்ம வந்து ஒருநிலை பெறக்கூடிய அந்த பக்குவத்துக்கு வரும் இல்லையா. ஃபிக்ஸிங். ஸோ அவருடைய உணர்தல் வந்து ஒன்றின் மீது வந்து அவர்களால் நிலை நிறுத்த முடியும். அத்தகைய நிலை வந்து நிஷ்டா. அடுத்து ருச்சி அண்ட் அத்த சக்தி. ருச்சி என்பது நம்ம வந்து அந்த பாவத்தை வந்து நம்மளால உணர்றது. ஸோ யூ வில் ரிலீஸ் இட் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ். அடுத்து வந்து அதை அட்டைன் ஸ்டேட் ஆஃப் ஃபீலிங் ஆல்வேஸ் கிருஷ்ணா கான்ஷியஸ். எப்பவுமே ஹிருதயத்துல வந்து பகவானை நினைக்கக்கூடிய அத்தகைய மனப்பக்குவத்தை நாம வந்து ஏற்படுத்திக்கணும். நம்மையும் மீறி வந்து அந்த உணர்வுகள் வந்து நம்ம கிட்ட அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும் இல்லையா. அது வந்து ருச்சி அண்டு ஆசக்திஸ், அத்தசக்திஸ் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பாவ பக்தி, பிரேம பக்தி தான் இது வந்து நெக்ஸ்ட். ஸோ அது எதை பற்றி ஃபால்ஸ் கம்ப்ளீட்லி இன் நவ் வித் கிருஷ்ணா, ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ் பிரேம பக்தி தான் இது. ஸோ பிரேம பக்தியை வந்து தட் இஸ் த ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ் இன் பக்தி. ஸோ அதை அடையும் பொழுது பகவான் இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு ரிலேஷன்ஷிப். அதாவது இன்னைக்கு காலையில கூட நீங்க யாராவது பாகவதம் கிளாஸ் கேட்டிருந்தா ஐஸ்வர்யா மாதாஜி வாஸ் எக்ஸ்பிளைனிங் அபவுட் ஒன் பாபாஜி இல்லையா. அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் அவருடைய குரு. அவர் எப்படின்னா அவர் இந்த மாதிரி பாவ மற்றும் பிரேமையில போனவங்களுடைய அவங்களுடைய சுபாவங்கள் நடத்தைகளை பார்க்கும்போது நமக்கு ஏதோ ஆச்சரியம் அளிக்கக்கூடியதா இருக்கும். இல்லை ஏதோ அவங்க பைத்தியக்காரத்தனமா செயல்படுகிறார்கள் என்று நாம நினைக்க தோணும். ஆனா உண்மையிலே அவர்கள் வந்து அவங்களுடைய பாவத்தை உணரக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு கிடையாது. சோ நாம அவர்களுடைய நிலையில் இருந்து கொண்டு பார்க்கும் பொழுது அப்ப நமக்கு வந்து அதனுடைய மேன்மை என்பது நமக்கு உணர ஆரம்பிப்போம். நாம இன்னும் இந்த அப்கமிங் ஃபேஸ்ல இருக்கிறதுனால நமக்கு அந்த ஹையஸ்ட் நிலை வந்து வருவது. அப்போ சம்பந்தங்கள் ஏற்படும் போது பகவான்கிட்ட வந்து பேசுவாங்க, டிடிஸ் கிட்டே பேசுவாங்க அவங்க.
அப்படிப்பட்ட ஒரு இது டிடிஸும் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணும். ஸோ அந்த பாபாஜியை பத்தி சொல்லிட்டு இருந்தான். ஸோ எதையுமே வீட்டுல ஏதாவது வச்சுட்டு போனா இதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும் இல்லையா? எப்படி நம்ம வீட்டுல குழந்தைங்க கிட்ட எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, இல்ல பெரியவா கிட்ட வந்து நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிடுவோம் இல்லையா? ஸோ வீட்டுக்கு வந்த பிறகு அது காணலைன்னா எங்க போச்சுன்ட்டு நம்ம கண்டிப்பா கேட்போம் இல்லையா? அதே மாதிரிதான் அவரும் கேட்பாராம். ஸோ ஒரு முறை வந்து எல்லா டிடிஸ்க்கும் ஒரு கப்பு இருக்கும் இல்லையா, அதாவது பிரசாதத்தை வந்து அவரே சமைத்து அவரே வந்து அதாவது பகவானுக்கு நிவேதனமாகவும் மேலும் மற்றும் கௌரணித்தாய்க்கெல்லாம் கொடுப்பாராம். ஸோ ஒரு நாள் வந்து யாரோ திருடன் வந்து அந்த கௌரணித்தாயினுடைய அந்த பவுல்ஸ், உணவு பாக்ஸ், அந்த பவுல்ஸ் வந்து எடுத்துட்டு போயிட்டான், கப்ஸ். ஸோ அப்புறம் நெக்ஸ்ட் நாள் உங்களுக்கு உங்க நைவேத்தியமே கிடையாது, உங்களை நம்பி தானே நான் விட்டுட்டு போனேன், உங்க கப்பையே நீங்க பாதுகாக்கலன்னா எப்படி? ஸோ அதனால உங்களுக்கு வந்து உணவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்படி நாம இந்த பௌதிக கண்ணோட்டத்துல இருந்து பார்க்கும்பொழுது அப்ப இது என்ன இவர் இவ்வளவு இம்மெச்சூரா இருக்காரு, ஒரு கப்பு இல்லைன்னா வீட்டுல இருக்கக்கூடிய வேற ஏதாவது புதிய கப்பு வச்சு அவர் வந்து நைவேத்தியம் பண்ணக்கூடாதா அப்படின்னு தான் நாம நினைப்போம். இது வந்து இந்த மெட்டீரியலிஸ்டிக் வே ஆஃப் திங்கிங் இல்லையா? அதே வந்து பாவ மற்றும் பிரேம பக்திக்கு போகும்பொழுது அது நமக்கு பைத்தியகாரத்தனமாக தான் தோன்றும். ஆனால் உண்மையில் அவர்கள் வந்து அவர்களோட இருந்து பேசி அளவலாவி இருப்பார்கள். அவங்களுடைய இதெல்லாமே அவங்களுக்கு நன்னா தெரியும். அதனால மோர் எக்ஸ்பெக்டேஷன் இந்த பக்தி அதுல இருக்கும் அவங்களுக்கு, நாட் இந்த மெட்டீரியல் இல்ல கிடையாது. ஸோ அப்படி அந்த டிடிஸ் கூட எடுத்துட்டு போயிட்டு நீங்க இதை கூட ரட்சிக்கலன்னு சொல்லிட்டு டிடிஸ் எல்லாம் கட்டி எடுத்துன்னு போயிட்டு அந்த என்னது கடல்ல வச்சுட்டாராம். ஸோ அது வெளியிலே வரக்கூடாது, நீங்க அப்படியே உள்ளதான் இருக்கணும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்துட்டு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூருடைய அதாவது சிஷியர்கள் எல்லாம் போய் முறையிட்டாங்களாம். அவர் சொல்வாரா, நீங்க எங்க என்ன பாபாஜியோட இதுக்கு நீங்க போகவே வேண்டாம், பிகாஸ் the disciples doesn't have the அதாவது what is that capacity or we can tell அதை உணரக்கூடிய அந்த தகுதி அவர்களுக்கு கிடையாது. அவருடைய பக்தியினுடைய பாவத்தை உணர்வதற்கான அந்த நிலை வந்து நமக்கு இல்லை. அதுதான் உண்மை. அதுதான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் வந்து எடுத்துரைத்ததாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ டுடே there was very nice explanation on the பாகவதம் கிளாஸ். இங்கிலீஷ்ல ரொம்ப அழகா இருந்தது. ஸோ பாவ பக்தியையும் பிரேம பக்தியையும் வந்து அவ்வளவு சுலபத்துல we can speak with the deities actually. ஸோ அது நம்முடைய பக்தியினுடைய லெவலை பொறுத்து தான் இல்லையா? when you have unconditional இல்லையா unflinching faith, அந்த நிலையில வரும்பொழுது கண்டிப்பாக அவர்களும் நம்ம இடத்துல பேசுவாங்க, அது நடக்கும். ஸோ அதுதான் ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க பிரேம பக்தி. ஸோ டிரான்ஸ்ஃபர் இப்படிப்பட்டவர்கள் வந்து they will eternally stay in the பகவானுடைய திருத்தலத்துல. ஸோ இதோட இன்ற 8வது அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஸோ நாம் இப்போ 9வது அத்தியாயத்திற்கு செல்கின்றோம். த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் இல்லையா, ராஜவித்ய ராஜகுய்ய இல்லையா, அந்த இதுக்கு தான் போறோம் நம்ம. த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் குய்யா குய்யதரம் குய்யதமம் தான் நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். ஸோ இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா, இந்த சாப்டர் முழுவதுமே பகவான் மட்டும் தான் பேச போறார். ஸோ அர்ஜுனன் பேச மாட்டார். ஸோ இந்த சாப்டர் அவருக்கே உரித்தான சாப்டர். He will be revealing all the most confidential knowledge, qualifications and disqualification, தகுதி மற்றும் தகுதியற்ற நிலை, யாருக்கு பகவானை பற்றி கேட்பதற்கான தகுதி உள்ளது, யாருக்கு தகுதி இல்லை என்பதை பற்றியும் வந்து விளக்க போகின்றார். அது 1லிருந்து 3 யார் யாருக்குன்றது நீங்க ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் இல்லையா? யாருக்கு எடுத்துரைப்பார்? ஒரு பக்தன், பொறாமையற்றவன் இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு நண்பன், இந்த அதாவது சம் ரிலேஷன்ஷிப் வித் பகவான் இல்லையா, அவர்களுக்கு தான் இந்த ரகசிய ஞானம் என்பது கேட்பதற்கான தகுதி உண்டு. ஸோ அதே மாதிரி இவங்க நாத்திகவாதிகள் இவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த ரகசிய ஞானம் எடுத்துரைக்கப்படக்கூடாது. ஏன்னா தேர் என்வியஸ் ஆக்சுவலி. நாத்திகவாதிகள் என்பவர்கள் மிகவும் பொறாமையுடையவர்கள். அவங்களுக்கு வந்து they lose the qualification to hear about the பகவத் ஞானம். அடுத்து 4th ஸ்லோகத்துல 10th ஸ்லோகம் ஐஸ்வர்ய ஞானம். ஐஸ்வர்யா என்றால் அதாவது ஆப்புலன்சஸ், வைபவங்கள் என்று பொருள். பகவானுடைய அந்த வைபவங்களை பற்றி, கிருஷ்ணாஸ் ரிலேஷன்ஷிப் வித் திஸ் வேர்ல்ட், இந்த பிரபஞ்சத்தோட அவருக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி நாம வந்து 4வது ஸ்லோகத்துல இருந்து 10வது ஸ்லோகம் வரைக்கும் வாசிக்க போறோம். சாப்டர் சம்மரி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் இல்லையா, குய்யா என்றால் ரகசியம். சோ அந்த ரகசியம் எதை பற்றி சொல்வது? இந்த உடல் ஆத்மாவை பற்றி சொல்வது. குய்யதரம் என்பது நாம் எல்லாம் பகவானில், இது 7வது சாப்டர்ல படிச்சிருக்கோம், பின்ன பகுதிகள் இல்லையா. சோ நாம் எல்லாம் பகவானிலிருந்து பிரிந்து வந்து பின்ன பகுதிகள் என்பதை பற்றி பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் ஹிம் அப்படிங்கறத வந்து குய்யதரம்.
அடுத்து குய்யதமம் என்பது இந்த 9வது அத்தியாயத்துல படிக்க போறோம். ஹவு டு சர்வ் த சுப்ரீம் அப்படிங்கிறத பத்தி தான், எவ்வாறு நாம பகவானுக்கு திருத்தொண்டு புரிய முடியும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதுதான் இந்த 9வது அத்தியாயம். So Lord Krishna is a supreme Godhead and the supreme object of worship. இல்லையா? சுப்ரீம் என்ன மேன்மையான பொருள், வணங்குவதற்கான மேன்மையான பொருள் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன் கிருஷ்ணவர்மா. The soul is eternally related to him. இல்லையா? ஆத்மா எப்பொழுதுமே நித்தியமாக பகவானோட சம்பந்தம் கொண்டிருப்பது. த்ரூ எவ்வாறு, அதாவது தெய்வீகமான அந்த பக்தி சேவை மூலமாக பகவானோட எப்பவுமே இந்த ஆத்மா சம்பந்தம் கொண்டிருக்கும். By reviving one's pure devotion. இல்லையா? ரிவைவிங் மீன்ஸ் நம்ம அதை மீண்டும் எடுத்து அதாவது புத்துயிர் ஊட்டுறது. ஸோ நம்ம அதை ஒரு முறை திரும்பி பார்க்கறது, அலசி ஆராயறது. ஸோ அவ்வாறு நம்ம அலசி ஆராயும் போது நாம் எங்கெல்லாம் அதாவது டீவியேஷன், எங்கெல்லாம் நம்ம தூரமாக விலகி இருக்கும், எங்கெல்லாம் பகவானிடத்தில் தூய பக்தி சேவை செய்வதற்கான அந்த முயற்சிகள் மேற்கொண்டிருக்கின்றோம், இதை பற்றியெல்லாம் அலசி ஆராய்வது. ஒன்ஸ் பியோர் டிவோஷன். ஸோ அவ்வாறு ஒருவர் தங்களுடைய தூய பக்தி சேவையை அவன் அலசி ஆராய்ந்தால் நிச்சயமாக அவன் பகவானுடைய திருத்தலத்தை அடைகின்றான். ஏனென்றால் அவன் தவறுகள் இழைக்க மாட்டான். பகவானுக்கு எதெல்லாம் ஃபேவரபிளோ அது மட்டும்தான் அந்த செயலில் அவன் ஈடுபடுவான். அப்படிப்பட்டவன் மோட்சத்திற்கான மார்க்கம் கிடைக்க பெறுகின்றது. ஸோ அதனால் பகவானுடைய திருநாட்டை அவர்கள் அடைகிறார்கள். போன அத்தியாயத்தினுடைய தொடர்பு என்னன்னாக்கா, ஸோ ஒரு தூய பக்தன் எவ்வாறு அனன்ய பக்தி செய்வது, பியோர் டிவோஷனல் சர்வீஸ். இல்லையா? சர்பாசஸ் த பாத். ஞானிகளும் மற்றும் கர்மிகளை காட்டிலும் பக்தனுக்கு கால நேரமே கிடையாது. எந்த நேரமும் அவனால பகவானுடைய திருநாட்டை அடைய முடியும். ஆனா கர்மிகள் அவர்கள் இந்த டார்கஸ்ட் ஏரியாஸ், இல்லையா, சொர்க்கலோகத்திற்கு செல்வார்கள், மீண்டும் வருவார்கள். என்ன பலநோக்கி அதாவது பலநோக்கு செயல்கள் எல்லாம் ஈடுபடுபவர்கள். ஞானிகளும் யோகிகளும் பிரம்மஜோதிர் அவர்களுடைய, அதாவது இம்பர்சனலா நினைச்சாங்கனாக்கா பிரம்மஜோதியில் இணைந்து பகவானுக்கு தூய தொண்டு செய்வதற்கான அந்த ஆசை என்பது அவர்களுக்கு ஏற்படும் பொழுது மீண்டும் இந்த இடத்துல திரும்பி வருகிறார்கள் என்பதை இந்த இதுலயே நம்ம படிக்கத்தான் போறோம். கிருஷ்ணா எக்ஸ்பிளைன்ஸ் ஹவு டு பிகம் எ பியோர் டிவோட்டி. எதுவரைக்கும் பகவானுடைய பக்தன் ஆகவில்லையோ நாம விடுதலை அடைந்தாலும் மீண்டும் திரும்பி வர வேண்டியதுதான். பிரம்மஜோதியிலிருந்து தவறி விழுவதற்கான மார்க்கம் உண்டு. இல்லையா? எல்லா வாயில்களுமே அடைக்கப்பட்டிருக்கின்றது. இல்லையா? வித் எ வெரி செக்யூர் திங். ஸோ இந்த ஆத்மாக்கள் உள்ளே நுழையவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட நிலை வரும் பொழுது அவர்களும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் திரும்பி பக்தி தொண்டு புரிந்து மேலும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டை அடைகிறார்கள். ஸோ ரொம்ப முக்கியமான வைகுண்டம் கோலோகத்திற்கு செல்லணும்னா பக்தி ஒன்றுதான் மார்க்கம், வேறு எதுவுமே மார்க்கம் கிடையாது. ஸோ சாப்டர் 2 to 6 உடல் மற்றும் ஆன்மாவை பற்றி, குய்யத்தை பற்றி எடுத்துரைக்கின்றது. 7, 8 குய்யதரா. அது பக்தி பகவானுக்கு. we are all part and parcel of கிருஷ்ணா. இல்லையா? ஸோ அவரிடந்து தோன்றிய நித்தியமான இந்த ஆத்மா என்ன செய்ய வேண்டும், பகவானுக்கு பக்தி செய்வதற்கான ஞானத்தை ஃபர்ஸ்ட் பெறணும். அதுதான் மோர் கான்பிடென்ஷியல். எவ்வாறெல்லாம் நம்ம பக்தி செய்ய முடியும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சு கொள்றதுதான் இந்த 9th சாப்டர். இல்லையா? நவவித பக்தி எல்லாமே வரும். ஸோ நாலேஜ் ஆஃப் கேவல பக்தி, அதாவது அனன்ய பக்தி, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செய்யக்கூடியதுதான் கேவல பக்தி, குய்யதமம். ஸோ மெஜஸ்டிக் ஆஸ்பெக்ட் ஆஃப் கிருஷ்ணா ஐஸ்வர்யா. அதாவது இங்க என்ன எடுத்துரைக்கப்படுகின்றது, பகவானுடைய வைபவங்களை பற்றி எடுத்துரைக்கப்படுகின்றது. அண்ட் எக்ஸலன்ஸ் ஆஃப் எ பியோர் டிவோட்டி, அதாவது தூய பக்தருடைய உத்தமமான நிலையை பற்றியும் எடுத்துரைக்கப்படும். இப்போ இது ரிலேஷன் பிட்வீன் 7th சாப்டர் 9th சாப்டர் எல்லாமே நம்ம பார்க்க போறோம். சிமிலர் திங். ஸோ இது எக்ஸ்டென்ஷன். எவ்வாறு 3rd சாப்டர் 5th சாப்டருடைய 5th சாப்டர் இஸ் எக்ஸ்டென்ஷன் ஆஃப் 3rd சாப்டர். இல்லையா? இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. அங்க கர்மயோகம் அப்படின்னு சிம்பிளா படிச்சோம். இங்க கர்மயோகம் நிஷ்காம கர்மயோகத்திலிருந்து செயல்படுவதை பற்றி, கிருஷ்ண உணர்வில் என்பதை பற்றி எல்லாம் நாம படிக்கிறோம். இல்லையா? அதே போன்றுதான் இந்த இடத்துலயும் 7வது அத்தியாயத்துல பேஸா படிச்சோம். இன்னும் டெப்தா 9வது அத்தியாயம் கவர் ஆகிறத பத்தி இந்த இடத்துல கம்பேர் பண்ணியிருக்காங்க. சிமிலாரிட்டி என்னென்ன காமனா இருக்கு 2 அத்தியாயங்கள்ல அப்படிங்கிறது கான்செப்ட்ஸ் வைஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்ப இங்க மேலோட்டமா இருக்கும் 7வது அத்தியாயத்துல. இன்னும் டீப் டிரைவா நம்ம 9வது அத்தியாயத்துல பார்க்கின்றோம். இல்லையா? முதல் 2 ஸ்லோகங்கள் 7வது அத்தியாயம் மற்றும் இங்கேயும் 9வது அத்தியாயம் பகவானை பற்றி தெரிந்து கொள்வதுதான். அங்கேயும் அதாவது ஞான விஞ்ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்கின்றோம். இல்லையா? அதாவது நாலேஜ் அண்ட் த சுப்ரீம் நாலேஜ், அதுதான் நம்ம படிச்சிருக்கோம். இந்த இடத்துலயும் பகவானை ஸ்வயம் எடுத்துரைக்க போகின்றார். ஸோ ஹியரிங் அபவுட் ஹிம் ஒன்லி.
சோ எதற்காக வந்து அர்ஜுனரை தேர்ந்தெடுத்தார்? he is not envious. சோ பொறாமையற்றவன் ஆவாய், அதனாலதான் உனக்கு இந்த தகுதி, that is the qualification of Arjuna to receive this divine knowledge இல்லையா? மற்றும் 4வது ஸ்லோகத்திலிருந்து 7வது ஸ்லோகம் மற்றும் 12வது ஸ்லோகம் வந்து அது இந்த 9.4ல இருந்து 10th ஸ்லோகத்தோட சிமிலாரிட்டி இன்னும் டெப்தா நம்ம வந்து 9th சாப்டர்ல பாக்குறோம். சோ அவருடைய ஆற்றல்கள் அங்கேயே நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, அதுக்கப்புறம் மெட்டீரியல் எனர்ஜி, ததாசக்தி, அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி எல்லாம் படிச்சோம். அதே மாதிரிதான் இங்கேயும் அதை படிப்போம். நம்ம இன்னும் பகவான் இந்த பிரபஞ்சத்தோடு எவ்வாறு சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்பதை பற்றியும் நாம படிக்க போறோம். அடுத்து 7வது அத்தியாயத்துல 8ல இருந்து 11வது ஸ்லோகம் வந்து அது எதனோட ஒப்பிடப்பட்டிருக்கிறது? 9வது அத்தியாயத்தினுடைய 16வது ஸ்லோகத்துல இருந்து 19வது ஸ்லோகம். இஸ் ஆல் பர்வேடிங், எல்லா இடங்களிலுமே, அதாவது எல்லாம் என்னுள் இருக்கின்றது, நான் அவர்களில் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதற்கான விளக்கம், அவர்களில் நான் இல்லை என்பது பகவான் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறார். அவர் ரூபமற்றவர் கிடையாது, அவருக்கு ரூபம் உண்டு இல்லையா? சாம சுந்தரராக மேலும் இருக்கின்றார். ஒரு மனிதன் அஞ்ஞானத்திலே உழண்டு கொண்டிருந்து இந்த உலகாயுத செயல்கள் மட்டுமே மேன்மையாக கருதி கொண்டு அவன் செயல்படுவானாயில் அவருக்குள் பகவான் உறைந்திருந்தாலும் அவர்களால் பகவான் இருக்கின்றார் என்ற உணர்வை அவர்களால கண்டிப்பாக உணர முடியாது. இந்த ரியலைசேஷன் ஆஃப் காட் அவங்களுக்கு ஏற்படாது. அதனால் அவர்களில் நான் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. சாரி. மேலும் 7.20ல இருந்து 23 ஸ்லோகம் வந்து இங்க வந்து 9.20ல இருந்து 28 ஸ்லோகத்தோட கம்பேர் பண்ணிருக்கு. அங்கேயும் வந்து தேவ வழிபாடு பற்றி படிச்சோம், இங்க அதனுடைய இன்னும் எக்ஸ்டென்ஷன் ஆஃப் தட். மேலும் கிருஷ்ண வழிபாடை பற்றி இந்த இடத்துல படிக்க போறோம். அடுத்து 7.24ல இருந்து 26 அது எதோட சொல்லப்பட்டிருக்கு? 9.11ல இருந்து 15, அதாவது அருப வழிபாடு மற்றும் பக்தன். சோ ரூபம் மற்றும் அரூபம் இந்த 2 நிலைகள்ல இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் வந்து எது மேன்மையானது என்று 7வது அத்தியாயத்திலையும் பார்த்தோம், இப்ப இந்த அத்தியாயத்திலையும் பார்க்க போறோம். சோ மோஸ்ட் குவாலிஃபிகேஷன் ஹியரிங் அபவுட் கிருஷ்ணா இல்லையா? முதல் 3 ஸ்லோகங்கள் த அல்டிமேட், த மோஸ்ட் இன்டிமேட் நாலேஜ் ஆஃப் பூர்ணத்தினுடைய உண்மை இல்லையா? பகவானை குறிக்கின்றது அது. ஸோ இன்டிமேட் நாலேஜ் ஆஃப், அதாவது அவர் அந்த ரகசிய ஞானத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பகவானை பற்றி. அது எவ்வாறுனாக்கா த்ரூ ப்ராப்பர் ஹியரிங் தான், ஸ்ரவணத்தின் மூலமா தான் நம்மளால அடைய பெற முடியும். நான் என்வியஸ்னஸ் அண்ட் ஃபெய்த் ஆர் த 2 குவாலிஃபிகேஷன். நம்பிக்கை மற்றும் வந்து பொறாமையற்ற தன்மை, பகவான் மீது வந்து நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்பொழுது அவர் ஆட்டோமேட்டிக்கலி அவரே நமக்கு என்ன ஞானத்தை வழங்கணுமோ அதை கண்டிப்பா வழங்குவார். ஸோ மேலும் பொறாமையற்ற நிலை, அடுத்தவங்களுக்கு நல்லபடி இருந்தா நம்மளால ஏற்றுக்கக்கூடிய பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும் இல்லையா? when they have so much opulences, yes, அதை பார்த்து நம்ம வந்து சந்தோஷப்படணும். அப்படின்னா அதை பொறாமப்படக்கூடாது. ஸோ அவர்களுடைய பிறவி பலன் வந்து இந்த சமயத்துல வந்து மேன்மையாக இருக்கக்கூடிய தகுதியை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் இல்லையா? அதை அவர்கள் அறமான வழியில் இட்டு சென்றால் மேலும் அது தொடரும் அவருக்கு அடுத்த பிறவியில கூட இருந்தாக்கா. ஆனா அதையே வந்து அகங்காரத்தோட வந்து அவன் இட்டு சென்றால் அவன் மீண்டும் வந்து தவறி கீழே விழுவான் இல்லையா? சோ நத்திங் இஸ் பர்மனன்ட் ஹியர். இது எல்லாமே காலச்சக்கரத்திற்கு ஏற்றவாறு சுற்றி கொண்டுதான் இருக்கின்றது என்பதை நாம உணர வேண்டும். மேலும் குவாலிஃபிகேஷன்ஸ் தான் இது 2 தான் தகுதிகள். ஃபெய்த்லெஸ்னஸ், நம்பிக்கையற்றவர்கள் வந்து இந்த புவி வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் வந்து பிறவி எடுத்துக்கொண்டு வந்து கொண்டே இருப்பார்கள், அதுல எந்த மாற்றமுமே இருக்காது. ஸோ எவ்வாறு நாம் இந்த தகுதிகளை எல்லாம் அடைய முடியும் இல்லையா? அவ்வாறு அடைய பெற்றால் அதனுடைய நன்மைகள் என்ன? ஸோ குவாலிஃபிகேஷன் டு அச்சீவ் த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அண்ட் வாட் ஆர் த அட்வான்டேஜஸ் இல்லையா? ஸோ பெனிஃபிட்ஸ், அதை அச்சீவ் பண்றதுனால வரக்கூடிய நன்மைகள் என்ன? இதம் துதே குய்யதமம் பிரவக்ஷ்யாமி அனுஷூயவே ஞானம் விஜ்ஞான சகிதம் ஏக்ஞாத்வா மோக்ஷக்ஷ்ய சுபாத். அதாவது நம்ம இந்த லோகத்துக்கே போயிடலாம், அங்க முடிச்சுட்டு இங்க வரலாம். நம்ம மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் இல்லையா? ஸ்ரீ பகவான் உவாச்ச இதம் துதே குய்யதமம் பிரவேக்ஷ்யாமி அனுஷூயவே ஞான விஜ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வாபோ மோக்ஷச்சே சுபாத். அதாவது அசுபாத். பகவான் உவாச்ச, பகவான் கூறுகின்றார், இதம் இவ்வாறு, திஸ் இல்லையா, தே அன்டு மீ அதாவது என்னிடம் இல்லையா, அதாவது குய்யதமம் ரகசிய, மோஸ்ட் மிக ரகசியமான ஞானம்,
பிரவக்ஷ்யாமி சொல்ல போற, பிரவக்ஷ்யாமி சொல்ல, ஐ எம் ஸ்பீக்கிங். அனுஷூயவே, அதாவது ஏன் உனக்கு இதை வந்து சொல்ல போறேனாக்கா, நீ பொறாமையற்றவன். ஞானம், இந்த ஞானத்தை, விஞ்ஞானம் என்பது அதாவது உணர வேண்டிய நான் ஞானம் அப்படின்னா பகவானை பற்றி நாம புரிந்து கொள்ள வேண்டியதுதான் விஞ்ஞானம். சகிதம் வித் யத் விச் ஞாத்வா நோயிங் மோக்ஷாய், இது எதை அறிந்தால் நீ இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற முடியுமோ அப்படிப்பட்ட ரகசிய ஞானத்தை உனக்கு நான் இப்ப எடுத்துரைக்க போகின்றேன். மீண்டும் அவர் இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுக்காத அந்த நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுப்பதற்காக இந்த ஞானத்தை வந்து பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். ஏனென்றால் நீ எனது நண்பனும் மற்றும் பக்தனும் அல்லவா. மேலும் யூ ஆர் நெவர் என்வியஸ் ஆஃப் மீ, இல்லையா? பகவானை பார்த்து பொறாமை கொள்பவர்கள் யார்? அதாவது பக்தரற்றவர்கள், அதாவது நாத்திகத்தன்மையில் வந்து வேரோண்டு இருப்பவர்கள் வந்து பகவானோட என்றைக்குமே பொறாமை கொள்வார்கள். பக்தர்கள் என்றுமே வந்து பகவானுக்கு வந்து சேவை புரிபவர்கள். ஸோ பிகாஸ் யூ ஆர் நெவர் என்வியஸ் ஆஃப் மீ, பொறாமையற்றவன், ஐ ஷல் இம்பார்ட் யூ திஸ் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அண்ட் ரியலைசேஷன். அதனால உனக்கு நான் இந்த ரகசியங்களில் மிக ரகசியமான ஞானத்தை நான் உனக்கு கண்டிப்பாக எடுத்துரைக்க வேண்டும். எதை அறிவதால் நீ இந்த பௌதிக வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அதாவது சுக துக்கங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த ஞானத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இதம் ஞானம், அதாவது திஸ் நாலேஜ், இந்த பியூர் டிவோஷனல் சர்வீஸ், அதை பத்தி தான் அவர் வந்து சொல்ல போகின்றார். ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷ்வாகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ராஜவித்யா, வித்யைகளிலே அரசன், இல்லையா? ராஜகுஹ்யம், ரகசியங்களிலே அரசன், த கிங் ஆஃப், அதாவது ரகசிய ஞானத்தில் வந்து அரசன். பவித்ரம் என்றால் தூய்மையானது, இல்லையா? இதம், இது. உத்தமம் அப்படின்னாக்கா மிக உயர்வான நிலை, தெய்வீகமான நிலை. பிரத்யக்ஷ்யாமி, அத பை டைரக்ட், பிரத்யக்ஷம் என்றாலே டைரக்ட், இல்லையா? பை டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ், என்னிடமிருந்து கேட்கும்பொழுது கண்டிப்பா அதை வந்து டைரக்டா தான் அவர் ரிசீவ் பண்றாரு, இல்லையா? அவகாமம், அதாவது புரிந்து கொள்ளக்கூடியது. தர்மியம், பிரின்சிபல் ஆஃப் தர்மம், அது என்றால் மதம் என்றால் தர்மம், இல்லையா? அதை பற்றி நீ தெரிந்த த பிரின்சிபல் ஆஃப் ரிலிஜன், கோட்பாடுகள். மேலும் சுசுகம், வெரி ஹாப்பி, இல்லையா? கர்த்தும், டு எக்ஸிக்யூட். அவ்யயம், எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒன்று, இல்லையா? சோ திஸ் நாலேஜ், இப்ப பகவான் அவருக்கு எடுத்துரைக்க போறது வந்து வித்யைகளிலே அரசன் மற்றும் ரகசியங்களிலே அரசனாக இருக்கக்கூடிய சீக்ரெட் ஆஃப் ஆல் சீக்ரெட்ஸ். இட் இஸ் த பியூரஸ்ட் நாலேஜ், இல்லையா? தூய்மையான ஞானம். ஸோ இட் கிவ்ஸ் யூ டைரக்ட் பர்செப்ஷன், இல்லையா? பை செல்ஃப் ரியலைசேஷன். இதை நீ அறிவதால் வந்து உன்னால வந்து உணர முடியும், இல்லையா? தான் யார் என்பதை உணரக்கூடிய அந்த நிலையை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன், இல்லையா? ஸோ மேன்மையான ஒரு நிலையை வந்து நம்மளால அடைய முடியும். இட் இஸ் அ பர்ஃபெக்ஷன் ஆஃப் ரிலீஜன், அதாவது தர்மத்தினுடைய அதாவது பக்குவ நிலையை வந்து உன்னால புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதுமே நித்தியமாக இருக்கக்கூடிய ஒன்று அன்று, எப்பொழுதுமே இட் இஸ் ஜாய்ஃபுல்லி பர்ஃபார்ம். இந்த செயலில் நாம் ஈடுபடும் பொழுது வந்து மிகவும் ஆனந்தத்தோடு நம்ம வந்து செயல்பட முடியும், இல்லையா? அதுதான் நம்ம பிராரப்தா பாபம், இது நம்ம பார்த்திருக்கோம், இல்லையா? இந்த ஸ்டேட்மெண்ட் பத்ம புராணத்துல இந்த கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்கணும். பிராரப்தா என்றால் இனிமேதான் வந்து நாம ஆற்றி இருக்கக்கூடிய அந்த பாவ செயல்கள் வந்து ஃபியூச்சர்ல வந்து அது விதையாக மாறி மற்றும் வந்து நாம வந்து அதனுடைய பழத்தை நாம வந்து ரைப்பனாகி நம்ம வந்து அனுபவிக்க போறோம். பலம் என்றால் இப்ப அனுபவித்து கொண்டிருக்கக்கூடியதுதான். குத்தம் என்றால் அந்த அதாவது இந்த பாவங்கள் அனுபவிக்காத இந்த பாவங்கள் எல்லாம் போய் ஒரு இடத்தில் போய் சேருக்கும்ன்றது, இல்லையா? இப்படி அரிசி இருக்குன்னா, ஒரு அரிசி பை இருக்குன்னா அதுல அரிசியை நம்ம போட்டு வைக்கிறோம், இல்லையா? அதே மாதிரிதான் பாவங்கள் எல்லாம் அரிசியாக இருந்தால் ஒரு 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 கோணிப்பை நிறைய நம்ம போட்டு வைக்கிறோம்னா அந்த கண்டெய்னர் அதுதான் வந்து குடம். அந்த குடத்திலிருந்து தான் வந்து என்ன வருகின்றது? அது வந்து பீஜமாக வந்து விளைகின்றது. சோ பீஜம் என்பது நம்ம மனசுல ஒரு பாவ செயலை வந்து தூண்டுகின்றது, இல்லையா? அதுதான் வந்து பீஜம். பலோன்முகம் கர்மேன்யவ்ய பரிலேயத்தே விஷ்ணு பக்தி ரதாத்மமம். ஃபார் தோஸ் ஹூ ஆர் என்கேஜ்ட், பகவானுடைய தூய பக்தி சேவையில் ஈடுபடுபவர்களுக்கு ஆல் சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ், இதனால அதாவது 4 நிலைகள், பாவத்தினுடைய 4 நிலைகள் என்ன? பிராரப்தா இப்ப நாம அனுபவிக்கிறது, பிராரப்தா இனிமேதான் வந்து விதையாக மாறி நாம வந்து அனுபவிப்போம். அடுத்து வந்து பீஜம் என்பது விதையாக இருக்கக்கூடிய நிலை. நெக்ஸ்ட் வெரி நியர் ஃபியூச்சர்ல அது வந்து விதை வந்து வளர்ந்து செடியாகி அது வந்து
கனி கொடுக்கக்கூடிய நிலை இல்லையா? சோ பீஜம் கூட்டம், சோ இது எல்லாமே இந்த 4 நிலைகளை வந்து நம்ம பாக்குறோம். இதையெல்லாம் கடந்து சென்று விடுவார்கள். யார் என்றால் தூய பக்தி சேவை புரிபவர்கள், உத்தமம். சோ அதனால இந்த தாமச அப்படின்னாலே இந்த பிரபஞ்சத்தில் வந்து வாழக்கூடிய நாம் எல்லாம் அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பவர்கள் இல்லையா? அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் இருந்து நாம வந்து கண்டிப்பாக வெளியேறுகின்றோம் இல்லையா? நெக்ஸ்ட் சுசுகம். இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா நம்ம அந்த ஸ்லைட்ஸ்ல படிப்போம். ஆஸ்ரத்தானக, ஸ்ரத்தா என்றால் நம்பிக்கை, ஆஸ்ரத்தான என்றால் நம்பிக்கையற்ற நிலை. புருஷா தர்மஷ்யஹ பரந்தப, இது வந்து பரந்தப யார? அர்ஜுனரை குறிக்கின்றது. அப்பிராபியமாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி, அதாவது ஆஸ்ரத்தானக தோஸ் ஹூ ஆர் ஃபெய்த்லெஸ், நம்பிக்கையற்றவர்கள். புருஷ அதாவது மனித, அதாவது லிவிங் என்டிட்டிஸ் இல்லையா, உயிர்வாழிகள். தர்மஷ்ய டுவர்ட்ஸ் த ப்ராசஸ் ஆஃப் ரிலிஜன், மதம் என்பது தர்மம், தர்மம் என்பது அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள். ஸோ அந்த விதிக்கப்பட்ட கடமைகள் என்பது அவர்கள் வந்து அதுல விதிக்கப்பட்ட கடமைகள் என்பது நம்ம இந்த பௌதிக செயல்கள் மாத்திரம் கிடையாது, பக்தியும் அதுல உண்டு. இட் இஸ் அ பார்ட், தட் இஸ் த ஃபர்ஸ்ட் ஒன். பக்தி என்பதுதான் முதன்மையான கடமை. ஸோ அந்த இது வந்து இட் இஸ் த ப்ராசஸ் ஆஃப் ரிலிஜன் இல்லையா? அஷ்யஹ திஸ் பரந்தப, அதாவது எதிரிகளை அடக்குபவன் இல்லையா? ஆப்ரப்ய அதாவது வித்தவுட் ஒப்டைனிங் மாம் நிவர்த்தந்தே கம்பேக், மிருத்யு டெத் சம்சாரா, இந்த பௌதிக உலகத்தில் வந்து இருக்கக்கூடிய தன்மை, வர்த்தமானி அந்த பார்ட். சோ யாருக்கெல்லாம் நம்பிக்கை இல்லையோ அவங்கெல்லாம் திரும்பியும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து பகவானுடைய தூய தண்டு செய்ய முடியாது, அவங்க பக்தி செய்ய முடியாது. அதனால மீண்டும் மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு எனும் சக்கரத்துல வந்து மாட்டிண்டு அவர்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு அவர்கள் வந்து திரும்பி வந்து கொண்டே இருப்பார்கள். அதை கண்டிப்பாக தவிர்க்கவே முடியாது. மாயா ததம் ஹிதம் சர்வம் ஜகத் அவ்யக்தா மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நாச்சாகம் தேஷ்வ அவஸ்திதாக. மாயா அதாவது அதாவது பகவான் தன்னை சொல்கின்றார். மயா மயா மாயா இல்ல, மயா ததம் பர்வேடட், எல்லா இடங்களிலுமே வந்து பரவி இருக்கிறது. இதம் சர்வம் ஜகத், இந்த பிரபஞ்ச தோற்றத்துல பகவான் வந்து அரூபமாக எல்லா இடங்களிலுமே இருக்கிறார். அப்படின்னா அவருக்கு வந்து ரூபமே இல்லை என்று நினைத்து கொள்ளக்கூடாது. he has a form also இல்லையா? அவ்யக்த மூர்த்தினா, நம்ம கண்களுக்கு தான் அதை பார்க்கக்கூடிய, நம்ம கண்களுக்கு தகுதி இல்லை. அவருடைய தெய்வீகமான ரூபத்தை காண்பதற்கான தகுதியை நாம் இன்னும் பெறவில்லை. அதனால்தான் அவருடைய ரூபத்தை நம்ம உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய பக்குவம் வந்து நமக்கு இல்லை. ஆனால் ஒரு ஆச்சாரியா குரு எல்லாமே அந்த நிலையை அடைந்தவர்கள் தான். அவர்கள் எல்லாம் பகவானுடைய ரூபத்தை வந்து கண்டவர்கள் தான். நமக்கெல்லாம் அரூபம் மட்டும்தான். மத்ஸ்தானி என்மி சர்வபூதானி, அனைத்து உயிர்களும் இல்லையா? அகம் தேஷுசு அவஸ்திதாக சிச்சுவேட்டட் பை மீ, என்னால், இன் மை அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம், அதாவது அரூபத்தன்மையில் திஸ் என்டையர் யூனிவர்ஸ் இஸ் பர்வேடட் இல்லையா? இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நான் வந்து பரவி இருக்கின்றேன். சோ ஆல் பீயிங்ஸ் ஆர் இன் மீ, எல்லா உயிர்வாழிகளும் என்னில் இருக்கின்றது இல்லையா? அண்டங்கள், அநேக அண்டங்கள் எல்லாம் பகவானுடைய சுவாசத்திலிருந்து படைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே பகவான் உட்புகுந்தும் இருக்கின்றார். அவரிலிருந்தே 14 லோகங்கள் என்பது படைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயுமே அவர் வந்து ஷீரோத கஷாய் விஷ்ணுவாக வந்து உட்புகுந்திருக்கின்றார். ஆனால் இவற்றையெல்லாம் யாரால உணர முடியும்? ஒரு பக்தனால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். அதே வந்து த ஃபூலிஷ் பீப்புளால வந்து இதை வந்து கண்டிப்பாக உணர முடியாது இல்லையா? பட் ஐ எம் நாட் இன் தெம் அப்படிங்கிறது அதுதான் மீனிங். அவர்களில் நான் இல்லை என்பதற்கான காரணம் அவர்களால் என்னை உணரக்கூடிய அந்த பக்குவம் அவர்களிடத்தில் இல்லை இல்லையா? வெறுமனே கண்ணுக்கே புலப்படாததான் கடவுள் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை. மேலும் இத வந்து பக்தி ரசாமிரதத்தில் இதுவும் வந்து மனப்பாட ஸ்லோகம் தான். அத்த ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி நாபவேத் கிரகயத்யம் இந்திரியாகை சேவோன்முகேஹி ஜீவாதோ ஸ்வயம் ஏவ ஸ்புராத்யத. அதாவது பகவானுடைய யார் ஒருவர் வந்து பகவானுடைய நாமங்கள், புகழாரங்கள் இல்லையா, லீலைகள், இதையெல்லாம் வந்து நம்முடைய பௌதீக புலன்களால கண்டிப்பா புரிந்து கொள்ள முடியாது இல்லையா? அதற்கு நாம நம்மளுடைய லெவல்ல வந்து மேன்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். பௌதீகத்திலிருந்து நாம வந்து மேன்மையாக பக்தியின் தரப்பில் செல்லும் பொழுது மட்டுமே அந்த ஆன்மீகத்தை உணரக்கூடிய பக்குவத்தை நாம் அடைகின்றோம் இல்லையா? ஒன்லி டு who is engaged, யார் ஒருவர் வந்து தூய பக்தி சேவையில் வந்து அதாவது அண்டர் த ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லையா, சேவோன்முகி ஹி ஜீவாதோ இல்லையா,
அதாவது சேவோன்முகே என்னாலே வந்து நம்ம வந்து சேவை புரியறது தான் இல்லையா? சோ அந்த இது வந்து யாருடைய நிலையில இருந்து கொண்டு, யாரிடத்தில் ஸ்வயம் ஏவ ஸ்புராத்யத, ஒருவருடைய வழிநடத்துதல் இருந்து செய்ய வேண்டும். அப்போ பகவான் அவர்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளிருந்தே தான் யார் என்பதை வந்து அவர் விளக்குகிறார், அவரே வந்து உணர வைக்கிறார். மேலும் பிரம்ம சமீதையில கூட இதுதான், பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோச்சேன சந்தா ததைவ ஹிருதயேஷு விலோகயந்தி இல்லையா, எத் சாம சுந்தரம். இது இந்த ஸ்லோகம் கூட வந்து அதை தான் எடுத்துரைக்கின்றது. நம்ம பிபிடியில பார்ப்போம் அது. ஸோ பக்தி ரசாமிரத சிந்துல இந்த ஸ்லோகம், இது மனப்பாட ஸ்லோகம் தான் இது. இந்த ஸ்லோகத்துல வந்து நம்ம ஒரு குருவை வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும், இதுல முக்கியத்துவம் இல்லையா, அண்டர் த கைடன்ஸ் ஆஃப் த குரு இல்லையா. அப்பதான் பகவானை நம்ம உள்ளபடி உணரக்கூடிய மார்க்கத்தை நம்ம பெறுவோம். உள்ளுக்குள்ளேருந்து பகவானும் சைத்த குருவாக நமக்கு எடுத்துரைப்பார். மேலும் இங்க வந்து அதாவது நம்ம தீக்ஷா குருவோ இல்ல சிக்ஷா குருவோ நமக்கு வந்து இதை வந்து வழி நடத்தி கொடுப்பார். சோ ரொம்ப முக்கியமானது இது. நச்சா மத்ஸ்தானி பூதானி பஷ்யமே யோகம் ஐஸ்வர்யம் பூத பிரண்ணாச்சா பூதஸ்தோ மமாத்மா பூத பாவனஹ. மத்ஸ்தானி அதாவது மத்சானி சிச்சுவேட்டட் இன் மீ, அதாவது நம்ம வந்து பகவானின் மீது அந்த சமாதி நிலையில உட்காரணும் இல்லையா, மனசை முழுவதையும் அவர் மீது அதாவது நிலை நிறுத்துவது. பூதானி இந்த படைப்பு, பஷ்ய ஜஸ்ட் மீ, யோகம் ஐஸ்வர்யம் அதாவது இன்கன்சீவபிள் மிஸ்டிக் பவர், அதாவது எல்லையற்ற, நம்மளால வந்து கற்பனையாலையுமே அதனுடைய அளவை வந்து யூகிக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து யோக நிலையில் வந்து பெற்றிருப்பவர். பூத பிரகத் the maintainer of all living entities, யார் இந்த நிலை இருப்பது, பகவான் இல்லையா. சோ பூதஸ்தாக இன் காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன், இந்த பிரபஞ்சத்தில் மம அதாவது நான் ஆத்மா சுயமாக, பூத பாவனக the source of all manifestation, இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கான மூல காரணமே நான் தான் அப்படிங்கிறதையும் வந்து இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டேன். And yet everything that is created does not rest in me, அதாவது இந்த படைப்பு தோற்றம் எல்லாமே இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே என்னில் ஆழ்ந்திருக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா. Behold my mystic opulences, எல்லையற்ற ஆற்றலை படைத்தவர். Although I am the maintainer of all living entities, எல்லா உயிர் வாழிகளையும் ரட்சிப்பரவாக நான் இருந்தாலும், நான் எல்லா இடங்களிலுமே although I am everywhere இல்லையா, எல்லா இடங்களில் நான் பரவி இருந்தாலும், I am not part of this cosmic manifestation, நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல இல்லையா. எல்லாம் அந்தந்த நிலைகள் இருந்து கொண்டு செயலாற்றி கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த ஒவ்வொரு நிலையுமே வந்து பகவானில்தான் வந்து உற்பத்தி ஆகின்றது. For myself is the source of creation, the very source of creation, அவரிலிருந்து தான் அனைத்துமே தோன்றி இருக்கின்றது என்பதை வந்து மத் சர்வாணி பூதானி இல்லையா, மத்ஸ்தானி சர்வ பூதானி, இதை வந்து நம்ம வந்து this should not be misunderstood சொல்லியிருக்காங்க. The Lord is not directly concerned இல்லையா, எல்லாத்துக்குமே அவருடைய விரிவங்கங்கள் அவதாரங்கள் எல்லாமே இல்லையா, தேவர்கள் எல்லாம் படைத்து அந்தந்த நிலையில் இருந்து கொண்டு வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. சோ கிருஷ்ணா எக்ஸ்பான்ஸ் டு நாராயணா இல்லையா. சோ நாராயண அந்த 2ஆம் சங்கர்ஷன்ல இருந்து 3 புருஷாவதாரங்கள் இங்கே. சோ அதனாலதான் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா they are not part of this, இருந்தாலும் அவருடைய விரிவங்கங்கள் தான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தை வந்து ரட்சித்து கொண்டிருக்கின்றது இல்லையா. the maintenance and sustenance இல்லையா. அதாவது கிரியேஷன், படைத்தல், காத்தல், அழித்தல், இது எல்லாமே வந்து அவரால் தான் நடந்து கொண்டிருக்கு. ஆனா அவர் இதுல ஒரு பாகம் கிடையாது, நாம எல்லாம் ஒரு அங்கம் இந்த இடத்துல இல்லையா. ஆனா அவர் வந்து இதை அனைத்திற்கும் அப்பாற்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர். சோ அதனால வந்து அநேக அண்டங்கள் வந்து காரணக்கடலில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் உருவாக்குகின்றாள். அந்த காரணக்கடலில் அந்த எல்லாமே அந்த உலகங்கள் எல்லாம் மிதந்து கொண்டிருக்கின்றது இல்லையா. தன்னுடைய நிலையை அது மாற்றத்திற்கு இல்லாம ஒரே நிலையில் வந்து இருக்கக்கூடிய தன்மை யாரால வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது, பகவானால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது இல்லையா. சோ தண்ணியில நம்ம ஒரு பால் போட்டா கூட வந்து எவ்வளவு நேரம் ஒரே இடத்துல இருக்கும், அது கண்டிப்பா கிடையாது. ஆனா இந்த அண்டங்கள் எல்லாமே அந்த பகவானுடைய வேர்வையிலிருந்து வந்த அந்த ஸ்பிரிச்சுவல் வாட்டரில், அதாவது இந்த விரஜா ரிவர் காரணக்கடலில் வந்து படுத்துண்டு வந்து பகவான் அநேக அண்டங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க படைக்கின்றார். அவருடைய சுவாசம் வெளி சுவாசம் வரும்பொழுது அவருடைய உடல் நாளங்கள் சுவாசத்திலிருந்து எல்லா அண்டங்களுமே வந்து காலத்திற்கேற்றவாறு வந்து வெளியே வருது. மீண்டும் அழிவு வரும்போது அனைத்தும் அந்த உட்சுவாசத்துல வரும்போது அனைத்தும் வந்து உள்ளுக்குள்ள சென்று அடங்கி விடுகின்றது. இதுதான் நம்ம படிச்சுட்டே வரோம்.
இல்லையா? சோ இருந்தாலுமே இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கும் அவருக்கும் வந்து எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அப்படின்னா இஸ் நாட் எ பார்ட் ஆஃப் திஸ். நாம் எப்படி ஒரு அங்கமாக இருக்குமோ அது மாதிரி கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லையற்ற ஆற்றலை கொண்டவர் அவர் இல்லையா? அதனால அவர் அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல தான் நம்ம எல்லாரும் பாக்குறோம் இல்லையா? அவ்வியக்தம். யதாகாஷ சிதோ நித்யம் வாயு சர்வத்ர கோமஹான் ததா சர்வாணி பூதானி மத்தான்யதா உபாஹதய. அதாவது இந்த இடத்துல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஸோ அண்டர்ஸ்டாண்ட் தட் அதாவது யதா ஜஸ்ட் ஆகாஷம், அதாவது நம்ம இந்த பாகவதத்துல கூட இதை படிச்சிருக்கோம். ஆகாயத்திலிருந்து என்ன தோன்றியது? காற்று இல்லையா? அது மாதிரி. ஆனா காற்று வந்து ஆகாயத்தை ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரிதான் நாம் எல்லாமே ஆகாயத்திற்கு கீழே இருக்கக்கூடிய நிலை. ஆகாயமாக இருப்பது யாருக்கு ஒப்பிடப்படுகின்றது? பகவானுக்கு ஒப்பிடப்படுகின்றது இல்லையா? அண்டர்ஸ்டாண்ட் தட் ஆஸ் மைட்டி விண்ட். நமக்கெல்லாம் காற்றடிச்சா கூட, பலமான காற்றடிச்சா எல்லாம் அடிச்சுட்டு போகும், ப்ளோயிங் எவ்ரிவேர். ரியலி ரெஸ்ட் ஆல்வேஸ் இன் த ஸ்கை. மேல வந்து ஆகாயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா காற்று உண்டு. ஆகாயத்திலிருந்து உற்பத்தியானதுதான் காற்று என்பதை நாம பஞ்சமகாபூதங்களுடைய உற்பத்தியை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதனுடைய ப்ராடக்ட்ஸும் படிச்சிருக்கோம். சப்தம் இதெல்லாமே நம்ம வந்து எப்படி வருகின்றது இல்லையா? வாசனை இதெல்லாமே வந்து நம்ம படிச்சிட்டு இருக்கோம். நம்ம ஆல்ரெடி பாகவதத்துல படிச்சிருக்கோம். அதனாலதான் ஆகாயம் இஸ் த ஃபர்ஸ்ட். ஆகாயத்திலிருந்து நம்ம வந்து எது பிறக்கின்றது, உருமாறுகின்றது? காற்று. சோ காற்றை விட, காற்று வந்து ஆகாயத்தை விட பெரிசு கிடையாது. அது போலதான் நாம் எல்லாரும் இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் இருக்கோம், தேவர்கள் இருக்காங்க. ஆனா இவர்கள் யாருமே வந்து பகவானுக்கு வந்து சமமாக முடியாது. ஸோ ஆல் கிரியேட்டட் பீயிங்ஸ் ரெஸ்ட் இன் மீன்னு சொல்லிட்டார். இந்த படைத்தது அனைத்துமே வந்து எல்லாமே பகவான் தாங்கின்னு இருக்காருனாக்கா எந்த ரூபத்தில்? புருஷ அவதாரங்களில் இருந்து கொண்டு. ஓகே. ஸோ இந்த பௌதீக உலகத்தை. ஆனால் அவர் இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் ஒரு பகுதி கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சர்வபூதானி கௌந்தேய பிரகிருதிம் யாந்தி மாமிகாம் கல்பக்ஷயே புனஸ்தானே கல்பாதோ விரஜக்ஷமி அகம். அதாவது சர்வபூதானி அனைத்து உயிர் வாழிகளும் இல்லையா? பிரகிருதி இந்த பிரபஞ்சம், மாமிகா மை, கல்பக்ஷயே அதாவது யுக முடிவில் இல்லையா? அதாவது மகா பிரளயம் ஆரம்பிக்கக்கூடிய புனக மீண்டும் இல்லையா? கல்பதவ் இந்த பிகினிங், அதாவது படைக்கக்கூடிய டைம் வரும்பொழுது பாத்தீங்கன்னா எண்ட் ஆஃப் த மில்லியனும் எல்லாம் அவருக்குள் சென்று அடங்கி விடுகின்றது. அதே மாதிரி வந்து ஒரு படைக்கக்கூடிய காலகட்டம் வரும்பொழுது அவரிலிருந்து எல்லாமே வந்து மீண்டும் வந்து வெளியில வருது இல்லையா? ஸோ மை பொட்டன்சி அப்படின்னு சொல்லியாச்சு இந்த இடத்துல. பொட்டன்சி என்றால் ஆற்றல்கள் இல்லையா? அட் த எண்ட் ஆஃப் மில்லியனம் ஆல் மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன் என்டர் இன்டு, எல்லாம் அவருக்குள் உட்சுவாசம் எடுக்கும்பொழுது எல்லாம் அவருக்குள்ளே சென்று அடங்கி விடுகின்றது. அட் த பிகினிங் ஆஃப் அந்த காலகட்டம் வரும் இல்லையா? ஸோ காலத்திற்கேற்றவாறு இன்னும் படைக்க வேண்டும் என்ற காலகட்டம் வரும்பொழுது எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆற்றலால் வந்து மீண்டும் அது வந்து படைக்கப்படுகின்றது. ஸோ பிரம்மாவுடைய இரவு பகல் எல்லாமே இல்லையா? அதை பொறுத்து வந்து இந்த படைக்கல் காத்தல் என்பது எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். ஆக்சுவலி பிரகிருதிம் ஸ்வாம் அவஸ்தாபிய விஸ்ரஜாமி புனக புனக, அதாவது மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிரியேஷன். ஸ்ரஜாமி என்றால் படைத்தல் ஆக்சுவலி. So entering, creating. So I Vishrajami Bhuta Gramam Imam Krishnam Avasham Prakriter Vasat. இந்த பௌதிக இயற்கை ஸ்வம், அதாவது பிகாஸ் ஆஃப் ஹிஸ் ஓன் அவருடைய பொட்டன்சி இல்லையா? ஸோ அவஸ்தப்ய என்டரிங் இன் டு இல்லையா? அவரும் வந்து உட்புகுகின்றார், அவரும் வந்து படைக்கின்றார், தாங்கிக் கொண்டிருக்கின்றார். மீண்டும் மீண்டும் வந்து இது எல்லாமே வந்து படைக்கப்பட்டு அழிவு ஆட்டோமேட்டிக்கலி பை த ஃபோர்ஸ் ஆஃப் நேச்சர் வந்து அண்டர் ஆப்ளிகேஷன் அது அழிக்கவும் வந்து படிக்கின்றது இல்லையா இறுதியில். ஸோ இதுதான் இந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அட் த கிரியேஷன் மெட்டீரியல் எனர்ஜி லெட் லூஸ் அட் ஆஸ் மகாதத்துவமாக இருக்கின்றது. இன்டு விச் த லார்ட் இஸ் புருஷாவதாரம் இல்லையா? இன்கார்னேஷன் மகாவிஷ்ணு என்டர்ஸ். ஹி லைஸ் வித் இந்த காரண கடல்ல படுத்துட்டு இருக்காரு. பிரீத்ஸ் அவுட், வெளியில வந்து அநேக அண்டங்களை வந்து வெளியே சுவாசத்துல வருது. And into each universe Lord again enters Garbhoda Kashai Vishnu. Each universe in that way they created. He further manifests himself as Shiroda Kashai இல்லையா? And enters into everyone. ஒவ்வொரு அணுலையும் வந்து நுழைகின்றார். இதுதான் நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கக்கூடிய அந்த விளக்க உரைகள். ஆல்ரெடி இதெல்லாம் நீங்க படிச்சாச்சு. இதுல பாகவதம்ல ஒரு ரீகலெக்ஷன். நச்சமாம் தானி கர்மானி நிபத்னாந்தி தனஞ்சயா
உதாசீனாவத் ஆசீனம் அசக்தம் தேஷு கர்மஷு. அதாவது மாம் கர்மானி செயல்பாடுகள், நிபத்னந்தி அதாவது கட்டுண்டு நிலையில இருக்கிறது. சோ தனம் ஜெயா, ஸோ இவர் வந்து நிறைய அநேக பொருள் ஈட்டியவர். யாரு? அர்ஜுனர். உதாசீனவாத் நியூட்ரல், ஆசீனாம் சிச்சுவேட்டட், ஆசக்தம் வித்தவுட் அட்ராக்ஷன். சக்தம் என்றால் அட்ராக்ஷன், ஆசக்தம் மீன்ஸ் எந்த ஒரு ஈர்ப்பும் இல்லாமல், தேஷு கர்மேஷு செயல்களால் ஈர்க்கப்படாமல். சோ எல்லா செயல்களிலுமே பகவான் ஈடுபட்டு கொண்டிருப்பார். ஆனால் எந்த செயலுமே அவரை வந்து பந்தப்படுத்துவது கிடையாது. ஏனென்றால் அவர் பலன்களுக்கு விளைவது கிடையாது. இஸ் நியூட்ரல். சோ அதனால எதையுமே எதிர்பார்க்காம செயல்படும் போது நாமும் அந்த குணாதிசயத்தை வந்து அடையணுன்றதுக்கான முயற்சி நம்ம செய்யணும். we can attain. ஆனா அதற்கான முயற்சி கண்டிப்பாக. I am ever detached from all the material activities. இல்லையா? எந்த ஒரு பலனையுமே எதிர்பார்க்காமல் தான் அவர் செயல்படுகின்றார். சோ seated as தோ நியூட்ரலா இருக்கக்கூடிய நிலை. சோ எதிர்பார்ப்புகளும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. மயாதக்ஷேன பிரகிருதி சூயதேஷா சராச்சரம். சராச்சரம் இல்லையா? அதாவது அசைவன மற்றும் அசையாது, மூவிங் அண்ட் நான் மூவிங். ஹேது நானேன கௌந்தேய ஜகத் விப்ராவர்த்ததே. அதாவது அண்டர் ஹிஸ் சுப்ரீமசி, அவருடைய பார்வையின் சூப்பரிண்டன்ஸ் இல்லையா? அத்யாக்ஷேனா என்னுடைய பார்வையின் கீழ் இந்த பௌதீக இயற்கை வந்து படைக்கப்படுகின்றது. அதாவது போத் அச்சரம், மூவிங் அண்ட் நான் மூவிங், அசைவன மற்றும் அசையாது. நாம் எல்லாம் அசையக்கூடியவர். மரம் செடி கொடியெல்லாம் அசையறது கிடையாது இல்லையா? உயிர் வாழிகள்ல. ஹேத்துனா ஃபார் த ரீசன், அமேனா திஸ் ஜகத் இந்த பௌதீக உலக தோற்றம். விப்ரரிவர்த்ததே இஸ் ஒர்க்கிங் செயலாக்கி கொண்டிருக்கின்றது என்று பொருள். ஒரே நிமிஷம், ஒரே நிமிடம். ஸோ எல்லாமே அவருடைய டைரக்ஷன். ஒரு சினிமா எடுக்கிறாங்கன்னா எப்படி ஒரு டைரக்டர் இல்லாம வந்து நடக்காது இல்லையா? ஸோ எவ்ரி திங் அண்டர் ஹிம் ஒன்லி. எல்லாருமே கேமராமேன் இருக்கட்டும், மேக்கப் மேன் இருக்கட்டும், ஆர்டிஸ்ட் இருக்கட்டும், அதே மாதிரி லொக்கேஷன் இருக்கட்டும், அதற்கான செயல்பாடுகள் எல்லாமே இருந்தாலும் டைரக்டர் ஹாஸ் கம் அண்ட் டெல் ஓகே, அப்பதான் வந்து எல்லாமே நடக்கும். அதே போலதான் பகவானும் வந்து அதே மாதிரி ஒரு அரசர் இருக்கின்றார். அரசர் வந்து ஒரு அவருடைய தேசத்திற்கே வந்து எல்லாவற்றுக்கும் உரிமையாளர் அவர்தான். எல்லா இடங்களிலுமே அவர் போய் இருக்கிறது இல்ல. ஆனால் அவருடைய உணர்வுகள், அவர் வழி நடத்தக்கூடிய விதம் எல்லாமே வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஒர்க் இல்லையா? அந்தந்த மந்திரிகள் மூலியமா செயல்படுகின்றது. ஆனா உண்மையிலே அனைத்துமே அரசருடைய கொடையின் கீழே தான் நடக்கின்றது. அதே போலதான் இந்த பிரபஞ்ச தோற்றம் அனைத்தும் பகவானுடைய அவருடைய ஆற்றலால் வந்து நிகழ்கின்றது. அவரால் படைக்கப்பட்ட தேவர்கள் எல்லாமே இந்த பிரபஞ்ச தோற்றத்தை வந்து ரட்சிக்கிறார்கள். மேலும் நாம் எல்லாமே பகவானுக்கு தூய தொண்டை புரிந்து அவரிடத்தில் சேர வேண்டும் என்ற உண்மையை நாம வந்து உணர வேண்டும் இல்லையா? இஸ் த ஃபாதர், சீட் கிவிங் ஃபாதர் இல்லையா? ஸோ இதோட இந்த ஸ்லோகங்கள் இங்க நிறுத்துறேன் நானு. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இருந்தா கேட்கலாம். எனி டவுட்ஸ்? ஹரே கிருஷ்ணா. அதுல இந்த குஹ்யதரம் குஹ்யதமம் அந்த இது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன். ஓகே, குய்யம் அப்படின்னா ரகசியம். ஓகே, முதல் நிலை ரகசியம் எது? முதல்ல நாம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதே பெரிய ரகசியம் இல்லையா? பகவத்கீதை வாசிக்காத வரைக்குமே நம்ம வந்து ஆத்ம ரூபத்தை பற்றி நம்ம உணர்ந்ததே கிடையாது. ஆத்மா வேறு, உடல் வேறு, இந்த இரண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய சம்பந்தங்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வது குய்யம் இல்லையா? 24 பண்புகளால் ஆனது. ஸோ இந்த சூக்ஷ்ம உடல் என்ன, இதெல்லாம் வந்து நம்ம படிக்கிறோம். அதுதான் வந்து குய்யம். குய்யதரம் என்பது நமக்கும் பகவானுக்கும் என்ன சம்பந்தம் அதை பத்தி. we are all பார்த்தீங்கன்னாக்க பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் ஹிம் இல்லையா? அவரிலிருந்து தோன்றி பின்ன பகுதிகள் தான் நாம. இந்த ஜீவன் என்பது நித்தியமானவன். இந்த நித்தியமற்ற உடலோடு அவன் சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தாலுமே அவன் வந்து நித்தியமானவன். அதாவது அஜிந்த பேத அபேத தத்துவத்தை பற்றி பார்க்கும். the one and the difference. அதாவது குவாலிட்டி வைஸ் நம்ம வந்து நித்தியமான தன்மையில் பரமாத்மாவும் ஆத்மாவும் ஒன்று என்று நாம படிக்கிறோம் இல்லையா? ஆனா பகவான் வந்து எல்லையற்ற ஆற்றலை படைத்தவர், நாம அணு ஆத்மா. அது பேதம். அச்சிந்திய அப்படின்னாலே எல்லையற்ற இல்லையா? பேதம் மற்றும் அபேத தத்துவம். ஸோ இதுதான் நம்ம வந்து
குய்யதரம் என்று சொல்லப்படுவது. குய்யதமம் என்பது இதையெல்லாம் நாம் உணர்ந்து அறிந்து செயல்படுவதற்கு பக்தி தொண்டு தான் மிகவும் முக்கியமான ஒன்று. ஸோ பக்தி தொண்டு என்பது ஐ திங்க் மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் மியூட் பண்ணுங்க எல்லாரையுமே. உங்களை கோஹோஸ்ட் பண்றேன், ப்ளீஸ் மியூட் பண்ணிடு. ஸோ குய்யதமம் அப்படிங்கிறது வந்து நமக்கு மிக ரகசிய ஞானம். ஸோ நாம பக்தி கொள்ளும் பொழுது மட்டும்தான் பகவானை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். தூய பக்தி சேவை, நவவித பக்தி இதை பத்திலாம் நம்ம இன்னும் படிப்போம். ஸோ மோஸ்ட் கான்பிடென்ஷியல் பகவத் ஐஸ்வர்யத்தை பற்றி தெரிந்து கொள்வது, அந்த விஞ்ஞானத்தை பற்றி, எல்லாம் வல்ல பரம்பொருளை பற்றி தெரிந்து கொள்வது, அவருக்கு எவ்வாறு தொண்டு புரிந்தால்தான் நம்ம அவளை பத்தி புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வித்தவுட் சர்வீஸ் நம்ம எதையுமே புரிந்து கொள்ள முடியாது இல்லையா? பக்தி கொள்ளாம பகவானை பற்றி புரிந்து கொள்ள முடியுமா? எடுத்துரைக்கப்படும் பொழுது நம்ம கேட்டுக்கிறோம், ஆனா அதை உணர்றோமா? அதை உணர முடியாது. when you do service, start doing service, உங்களுக்கு ரியலைசேஷன் வரும் இல்லையா? அந்த ரியலைசேஷன் மூலியமா நம்ம அவரை நாம அணுக முடியும் இல்லையா? சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். சோ அப்போ கேவல பக்தியில நம்ம அந்த நவவித பக்திஸ்ல எது செய்தாலுமே நம்ம மிக ரகசிய ஞானமா இருக்கக்கூடிய பகவானை பற்றி நாம தெரிந்து கொள்ளலாம். இதுதான் குய்யதமம் என்பது மாதாஜி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. அது அபிதேய சம்பந்த அது இதுல வருமா மாதாஜி? இது வரும் அப்புறமா வரும். ஓகே மாதாஜி. மாதாஜி அது ஏன் ரகசியம்னு சொல்றாங்க மாதாஜி? அது எல்லாருமே அந்த பக்திங்கிறது செய்யதானே செய்வாங்க ஆரம்ப